දානියල් 9:27 தானியேல் 9ஆம் அதிகாரம் 24வது வசனம். වරද තීන්දුව කරන්නටත් පව් කෙලවර කරන්නටත් අපරාධී උදෙසා සමගිකමක් කරන්නටත් සදාකාල ධර්මිෂ්ඨකම පමුණවන්නටත් දර්ශනය සහ අනාගත වාක්‍ය මුද්‍රා කර තබන්නටත් අතිශුද්ධ ස්ථානය ආලේප කරන්නටත් ඔබේ සෙනගගේ සුද්ධ නුවර ගැන සති 70ක් නියම කර තිබෙනවා. மீறுதலை தவிர்ப்பதற்கும் பாவங்களை தொலைக்கிறதுக்கும் அக்கிரமத்தை நிவர்த்தி பண்ணுகிறதற்கும் நித்திய நீதியை வருவிக்கிறதற்கும் தரிசனத்தையும் தீர்க்க தரிசனத்தையும் முத்தரிக்கிறதற்கும் மகா பரிசுத்த உள்ளவரை அபிஷேகம் பண்ணுவதற்கும் உன் ஜனத்தின் மேலும் உன் பரிசுத்த நகரத்தின் மேலும் 70 பாரங்கள் செல்லும்படி குறிக்கப்பட்டிருக்கிறது. මාත්‍රික කියන්නේ සති 70. என்னோட சொல்லுங்கள் 70 வாரம். දැන් මේ ලයිස්තුවෙන් බලන්න පළවෙනි ඊමේදී ඉෂ්ට වෙන ඒවා මොනවද? දෙවන ඊමෙත් ඉෂ්ට වෙන්න තියෙන ඒවා මොනවද? இதுல முதலாவது நிறைவேற்றப்பட வேண்டியது என்ன, இரண்டாவது நிறைவேற்றப்பட வேண்டியது என்ன என்பதை குறித்து நாங்கள் ஒரு பட்டியலிட வேண்டும். දානියල් 9:24 මුලින්ම කියන්නේ වරද තීන්දුව කරන්නට. முதலாவது தானியேல் 9:24 சொல்றது மீறுதல் தவிர்க்கப்பட வேண்டும். ඒ පදය ඔබ මීට ඉස්සෙල්ලා කොහේ හරි අහලා තියෙනවා. இந்த வசனத்தை வேறு எங்கேயாவது நீங்கள் ඒ கேட்டிருக்கிறீர்களா? වචනය. இதே வார்த்தை වරද තීන්දුව කිරීම. மீறுதல் தவிர்க்கப்படும். சிலுவை මම තීන්දුව කළේ. நான் எல்லாவற்றையும் முடித்தேன். ග්‍රීක භාෂාවෙන් එතන පාවිච්චි කරන්නේ ටෙලියොස් අවසානයේත් අවශ්‍ය දේ කළේ. இறுதி வரைக்கும் உறுதியாக நிறைவேற்றப்பட்டது. ඒ අපේ වරද ගැන. அது எங்கள் தவறுகளுக்காக. ඉතින් අපි දන්න එක කුරුසියේදී ඉෂ්ට වුණා. இது சிலுவையிலே நிறைவேற்றப்பட்டாயிற்று. උනා අපේ පව් නිසා උන්වහන්සේ මරුණා. අපේ ධර්මිෂ්ඨකමින් නැගිටවන්න උන්වහන්සේ මරණයෙන් නැගිට්ටා. எங்களுடைய பாவத்துக்காக அவர் மரித்தார், எங்களை நீதிமானாக்கும்படி அவர் உயிர்த்தெழுந்தார். පව් කෙලවර කරන්නට. பாவம் நிவர்த்தி செய்யப்பட வேண்டும். ඒකත් පළවෙනි ඊමේදී කුරුසි පූජාවෙන් උන්වහන්සේ කරා. மீறுதல் தவிர்க்கிறதும் பாவங்கள் தொலைக்கிறதும் அங்கு சிலுவையிலே அது நிவர்த்தி செய்யப்பட்டது. අපරාධය උදෙසා සමගිකමක් කරන්න. அக்கிரமத்தை நிவர்த்தி பண்ணுகிறதுக்கு என்று அடுத்து பார்த்து ඒකත් කුරුසි පූජාවෙන් කරා. அதுவும் சிலுவை பலியை கூடாக நிறைவேற்றப்பட்டது. සදාකාල ධර්මිෂ්ඨකම පමුණුවන්න. நித்திய நீதியை வருவித்தல் என்று சொல்லப்படுகிறது. ඒක පටන් ගත්තා. அது இப்பொழுது ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. දර්ශනය සහ අනාගත වාක්‍ය මුද්‍රා කර තබන්නට. அங்கே தரிசனத்தையும் தீர்க்க தரிசனத்தையும் முத்திரிக்கிறதுக்கு අතිශුද්ධ ස්ථානය ආලේප කරන්න. மகா பரிசுத்த ஸ்தலத்தை பரிசுத்தம் உள்ளவரை அபிஷேகம் பண்ணுகிறதுக்கு. පළමුවෙනි ඊමේදී සමහර පරිණිවිසමේ ගොඩක් අනාගත වාක්‍ය මුද්‍රා කළා ඉෂ්ට කරා. මුද්‍රා කරනවා කියන්නේ සීල් එක ගහලා ඇරියස් වර්ගයට. எனவே பழைய ஏற்பாட்டு காலத்திலே முத்தரிக்கப்பட்டு அது நிறைவேற்றப்பட்டது. அதாவது சீல் அடித்து அது பரலோகத்துக்கு அனுப்பப்பட்டது. හැබැයි අපි දන්නවා සමහර අනාගත වාක්‍ය සීල් එක ගහලා ඉෂ්ට කරන්න තාම තියෙනවා. இன்னும் ஒரு சில தீர்க்க தரிசனங்கள் முத்தரிக்கப்பட்டிருக்கு, ஆனால் இன்னும் நிறைவேற்றப்படவில்லை. ගීතෙන් ගීතය 8:6 කියනවා මාව ඔබගේ හදවතේ සිලින්ඩ්‍රිකල් සීල් එක කරගන්න ඔබගේ අතට මාව පෙරස් මුද්ද කරගන්න. அங்கே உன்னத பாட்டு புத்தகத்தில் 8ஆம் அதிகாரத்திலே 6வது வசனத்தில் சொல்லப்படுகிறது, நீரெண்ணெய் அங்கே நீரெண்ணெய் உமது இதயத்தின் மேல் முத்திரை போடவும். ගීතෙන් ගීතය 8:6 කියවන 8:6 உன்னத பாட்டு, நீரெண்ணெய் உமது இதயத்தின் மேல் முத்திரையை போலவும் உமது புயத்தின் மேல் முத்திரையை போலவும் வைத்துக் கொள்ளும். ඒ මනාලිය රාජකීය මනාලයාගෙන් ඒක ඉල්ලනවා. அது மணவாட்டி தன்னுடைய மணவாளனிடத்திலே வேண்டிக் கொள்வது. පළවෙනි සීල් එක හදවතේ තියෙන ලොකු වර. ඒ අපිත් සීල් වල එක ටිකක් සිලින්ඩරයක් වගේ කියලා තේරෙනවා. අපි නිකන් උඩ කෑල්ලක් තියෙනවානේ. முதலாவது மேலே இருக்கிற அந்த முத்திரை. ඒක ප්‍රධාන එක හදවතට එනවා. அது முதலாவது இதயத்துக்குள்ளே வருகிறது.
අපි උන්වහන්සේගේ හදවත බෙදාගන්න කොට நாம் எங்களுடைய இருதயத்தை அவரோடு கூட பகிர்ந்து கொள்ளும் பட்சத்தில் උන්වහන්සේට තම මනාලියව විශ්වාස කරන්න පුළුවන්. தேவன் தம்முடைய மனவாட்டியை விசுவாசிக்க நம்புவதற்கு கூடியதாக இருக்கிறது. ඊට පස්සේ දිනපතා ක්‍රියාකාරකම් සඳහා ඇයගේ අතට උන්වහන්සේගේ පේරස්ම දෙනවා. எனவே நாளாந்த ஜீவியத்திலே செயல்படும்படியாக அவருடைய புயத்தின் மீது முத்திரை போடணும். හදවතේ ලොකු මුද්‍රාව, இதயத்திலே பெரிய முத்திரை, ඒකේ යෝජනා ආසා, அது ஆசைகள் விருப்பங்கள் උන්වහන්සේ ස්වර්ගයේ උන්වහන්සේගේ කැමැත්ත පරිදි පොළොවේත් උන්වහන්සේගේ කැමැත්ත වෙන්න තීරණය කරපු මනාලිය. பரலோகத்திலே அவருடைய சித்தம் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதற்கு தன்னை அர்ப்பணித்த மனவாட்டி. ඉතින් අද අපි මේ නමස්කාරය පටන් ගන්නකොට මේ අන්තිම නමස්කාරය මම දැක්ක ගොඩක් රිලිජියස් සලුපිලි ගැලවෙනවා. இந்த மாலை வேளையிலே இந்த ஆராதனை நாங்கள் துவங்குற பொழுது அநேக அங்கே மத ரீதியான வஸ்திரங்கள் கலட்டி எறியப்பட்டது. අපි දන්නම නැතුව අපි වට්ටෝරු ගත වෙනවා. நாங்கள் அறியாமலே எங்களை நாங்கள் அங்கே ஒருமுகப்படுத்திக் கொள்கிறோம். අර යශුවා උත්තම පූජකයාගේ වස්ත්‍ර ටිකක් දුර්වර්ණ වෙලා කියලා එයා දැනන් හිටියේ නැහැ. அங்கே யோசுவா தன்னுடைய பிரதான ஆசானுடைய வஸ்திரம் அங்கே அங்கே பழமை வாய்ந்து போனதை அவன் அறியாது இருந்தான். මහිමේ බැබලීමක් ආවම අපිට ඒක පෙනෙනවා දැනෙනවා. எனவே மகிமைக்குள்ளே ஒரு பிரகாசம் வரும் பொழுது நாங்கள் அதை உணர்கிறோம். ඉතින් වර්ණගේ විශ්වමේ මණ්ඩපේ නමස්කාර ආකෘතිය තියෙනවා. பழைய ஏற்பாட்டிலே அங்கே ஆசாரிப்பு கூடாரத்திலே ஆராதனை வழிபாடு அங்கே உண்டு. අපිත් එහෙම තමයි ඉබේම නමස්කාරය වෙන්නේ. நாங்களும் அப்படித்தான் தேவனை ஆராதிக்கிறதுக்கு இயல்பாகவே மாற்றப்படுகிறோம். ස්තුති දීමෙන් දොරටු වලින් ඇතුල් වී ஸ்தோத்திரத்தோட கூட அவர் வாசலுக்குள்ளே பிரவேசித்து ප්‍රශංසා කරමින් උන්වහන්සේගේ මණ්ඩපේ ඉන්නවා. துதியோடு கூட அவருடைய வாசலுக்குள்ளே பிரவேசித்து නමස්කාරයේ සුවඳ දුමින් සුද්ධස්ථානය පිරෙනවා. ஆராதனை என்ற அந்த சுகந்த வாசனையோடு கூட அவருடைய பிரகாரங்களுக்குள்ளே பிரவேசித்து අතිශුද්ධස්ථානයේ මහිමයට ඇතුල් වෙනවා. அதிபரிசுத்த ஸ்தலத்திலே இருக்கிற மகிமைக்குள்ளே நாங்கள் உட்பிரவேசித்து ත්‍රිශුද්ධස්ථානයෙන් ගින්දරයි උතුම් ප්‍රශංසායි දේවදූතව අරගෙන යනවා අපි කියන හැමතැන. எனவே அதிபரிசுத்த ஸ்தலத்திலே இருக்கிற அங்கே அக்கினியையும் அந்த தூப வர்க்கங்களை கலசங்களாக அங்கே தேவ சமூகத்துக்கு அவர் எடுத்து செல்லப்படுகிறார். தேவதூதர்களாக පොඩ වැඩි කරන්නේ මගේ උගුරණි ගන්නේ ඉස්සෙල්ලා. ඉතින් අපි පිනීලකට රැස් වෙන්නේ එකයි. எனவே நாங்கள் பிணியில் இதுக்குத்தான் கூடுகிறோம். අපේ ඔක්කොගෙම පහන් ටික එකවුනාම ඒ පහන් රුකෙන් අපිට එන ආලෝකය සහ මහිමය ඒ අතරේ ක්‍රිස්තුවන්සේ ගමන් කරනවානේ ඉල්දරවකේ අපිට කියනවා. நம்ம எல்லாருடைய ஒருமனப்பாட்டினாலே தேவனுடைய வெளிச்சம் நமக்குள்ளே பிரகாசிக்கிறது. வெளிப்படுத்தும் 1ஆம் அதிகாரத்தில் தான் சொல்லப்படுகிறது. අද ඇවිල්ලා ඉන්නේ අපි විතරයි. இன்றைக்கு நாங்கள் மாத்திரம் வந்திருக்கிறோம். අපේ අප්‍රේල් කන්දරට අපි අපේ භාරාවත් නායක කණ්ඩායම තරම් වෙනවා. எனவே நாங்கள் ஏப்ரல் மாத அந்த ஆராதனைக்கு நம்முடைய தலைவர்களையும் நம்முடைய மனைவி பிள்ளைகளையும் நாங்கள் அழைத்து வரோம். ඔබගේ ප්‍රදේශයේම පහන් රුකත් ප්‍රපාරණය. எனவே உங்களுடைய பகுதியில் இருக்கிற விளக்குத்தண்டை நீங்கள் சுமந்து வர வேண்டும். ඉතින් මේ සති 70 இந்த 70 வாரம் සුද්ධ වූ නුවර ගැන ඒ කියන්නේ යෙරුසලම ගැන இந்த பரிசுத்த ஸ்தலத்தை குறித்து எருசலேமை குறித்து අද දෙවියන් කවද ඉඳන්ද எப்போதிலிருந்து இது நடைபெறுகிறது? දැන් මම යෝජනා කරන්න කැමති මේවා අවුරුදු සතිය. අවුරුදු සතිය. ඒ කියන්නේ සාමාන්‍යයෙන් සතියක් දවස් 7යි මේ සතියක් අවුරුදු 7යි. எனவே சாதாரணமான ஒரு வாரம் என்றது 7 நாட்கள். ஆனால் இந்த வாரம் 7 வருஷங்களை குறிப்பிடுகிறது. ඔබ මෙසේ දැනගෙන තේරුම් ගන්න 25. 25வது வசனம் நீங்கள் இதை அறிந்து உணர்ந்து கொள்ள வேண்டியது. කවද ඉඳන්ද මේ සති 70 ගණන් කරන්නේ? இந்த 70 வாரம் எப்பொழுது ஆரம்பிக்கப்படுகிறது? යෙරුසලම නැවත පිහිටුවා ගොඩනගන්නට ආඥාවක් ලැබෙන තැන් පටන්. எருசலேமை திரும்ப எடுப்பித்து கட்டுறதுக்கு கட்டளை பிடிப்படுவதற்கு முதல். ඒක සිද්ධ වුණේ අටසසස්ගේ කාලේ ක්‍රිස්තු පූර්ව 445 මාර්තු මාසේ 14 වෙනිදා. ඒක ඉතිහාසයේ තියෙන එක.
கிறிஸ்துக்கு முன் 445 அங்கே வருஷத்திலே தான் இந்த நிலை ஆரம்பிக்கப்பட்டது. එයා නෙහෙමියාට ඔක්කොම අවශ්‍ය දේවල් දීලා රාජකීය ආඥාවක් නිකුත් කළා ඊළ එරුසලමේ පවුල් ගොඩනගන්න. எனவே அவர் நெகேமியாவுக்கு சொன்னார், நீங்கள் போய் அந்த கட்டளை பெற்றுக்கொண்டு போய் எருசலேமிலே அலங்கத்தை கட்டும்படியாக. එයාගේ රාජ්‍යයෙන් මේ පර්සියාවේ රාජ්‍යයෙන් එරුසලම ගොඩනගා ගන්න අවශ්‍ය ඒවා දුන්නා. எனவே பெர்சிய ராஜாவுக்கு கூட எருசலேம் அலங்கம் கட்டப்படுவதற்கு தேவையான சகல ஒத்தாசையும் வழங்கப்பட்டது. ඒකට ටික කාලයකට පස්සේ මේ එරුසලම රාජ්‍යයේම හමාන් කෙනෙක් ඇති වුණා. ඊශ්‍රායල් කොහොම විනාශ කරන්න එයා ප්ලෑන් එකක් ගත්තා. அதற்கு முன்புதான் ஆமானாலே அங்கே இஸ்ரேல் தேசம் முழுவதும் அங்கே அழித்து போடும்படி அவருக்கு கட்டளை கிடைத்தது. ඉතින් පර්සියාවේ අපිට ප්‍රශ්නේ තිබුණා. එච්චර සයිරස් කොරස් දේවමාලිගාව ගොඩනගා ගන්න ආඥාවක් නිකුත් කරා. ඒ වගේම හමාන් ඒ පර්සියාව අධිරාජ්‍යයේම ඊශ්‍රායල් නැති කරන්න උත්සාහ කළා. சைரஸ் கோரேஸ் என்பவர்கள் தேவனுடைய ஆலயத்தை கட்ட அங்கே அனுமதி பெற்றது போல, அதே போல ஆமானாலே அங்கே அனுமதி கிடைத்தது பெர்சிய ராஜா கூட அங்கே இஸ்ரேல் ஜனங்களை அழிக்கும்படியாக. ඉතින් අපිට තේරෙනවා දැන් පර්සියාවට කියන්නේ ඉරාන් කියලා. இப்பொழுது பெர்சியாவுக்கு ஈரான் என்று சொல்லுகிறோம். ඒක පුරාණ ප්‍රශ්නයක්. இது கடந்த கால பழைய ஒரு சம்பவம். ඉතින් කොහොම හරි එදා ඉඳලා එරුසලම ගොඩනගා ගන්න ආඥාව දුන්න දවසේ ඉඳලා පටන් අධිපතියා වූ ආලේප ලක් තැනැත්තා දක්වා සති 7ක්ද සති 62ක්ද ඒ කියන්නේ 69ක් තිබෙනවා. கட்டளை வெளிப்பட்ட முதல் பிரபுவாகிய மேசியா வரும் மட்டும் 7 வாரமும் 62 வாரமும் செல்லும். එතකොට ඒ යෙරුසලම ගොඩනගලා අධිපතියා ආලේපලක් තැනැත්තාගේ ඔය කිව්ව කටයුතු ඉෂ්ට කරන්න එදා ඉඳලා සති 69ක් යනවා. எனவே அதிபதியினிடத்திலிருந்து பிரபுவிடத்திலிருந்து அனுமதி பெற்று அன்றிலிருந்து 70 வாரங்கள் செல்லும். මොන සති 69ක්ද? අවුරුදු 7ක් තියෙන සතියක්. அதாவது 7 வருஷங்களை கொண்ட 69 வாரங்கள். දැන් ෆෝන් එකෙන් ගණන් හදන්න නැතුව පොතේ ලියලා බලන්න 7 වරක් 69 කීයද කියලා. 7 தடவை 69 எத்தனை முறை என்று பாருங்கள். போன்ல பார்க்காம කොහොමද எழுதி பாருங்க. 7 වරක් 69. පුරාණ පොතගෙන මොකද හරි ලියන්න. ආල්ලේ හරි ලියන්න 7 වරක් 69. කීයද හම්බුනේ 7 වරක් 69? ඇයි සති 69යි එක සතියක අවුරුදු 7යි. 7ක් 9 63 3 දාලා 6ක් ඉතුරුයි. 4ක් 42යි 42යි කීයක් ඉතුරුනේ අශෝ? නෑ. 6යි. 483 අවුරුදු. ඒ කවුරුද? 483 வருஷம். ඒ කවුරුද්දක තියෙනවා දවස් 360ක්. ஒரு வருஷத்துல 360 நாட்கள் இருக்கு. දවස් 360ක්. ඒ පරණ අවුරුදු ගණන්කේ ඉර ගමන් කරන විදිහට නෙවෙයි. ඒකයි හැම මාසෙකම 30ක් ගාලා තමයි ගමන් කරේ. එක අවුරුද්දකට 360 නම් 360 වරක් 483 කීයද? அங்கே ஒரு நாளுக்கு 360 மணிக்கும். දැන් විහංගට දාඩි දානවා නේද? ගණන් කළ බලන්න කොහොමද? 480 ஒரு வருஷத்துக்கு 360 நாட்கள், அதை 483 பெருக்கணும். 1,73,880 දවස් 1,73,880. 1,63,880 நாட்கள். எப்பொழுது இருந்து? අර 800 ජෙරුසලම හදන්න ආඥාව ඇරිය දවස් ඉඳලා ඒ ආඥාව හිස්ටොරිකලි අවైలබල්. ඒක දවස් තියෙනවා. அதாவது எருசலேமை மீளவும் கட்டுறதுக்கு அனுமதி பெற்ற நாள் தொடக்கம் இதுவரைக்கும். ඉතින් ඉවර මේ 69 ඉවර වෙන්නේ කවදාටද? அந்த 69 வருஷம் வாரங்கள் முடிவடைவது எப்போது?
කැලමීම් සහිත කාලවල වුණත් වීදියාගල නැවත ගොඩනගනු ලබනවා ඇත. සති 62 ඒ කියන්නේ අර 62යි 7යි පසු ආලේපලත් තැනැත්තා සිඳ දමනු ලැබේ. அதன் பின்பதாக அபிஷேகம் பண்ணப்பட்டவர் நொறுக்கப்படுவார். කවදාද මේ ආලේපලත් තැනැත්තාව සිඳ දැම්මේ? කුරුසිපත් වෙච්ච දවසේ. அதாவது அவர் எப்பொழுது என்று சொன்னால் அவர் சிலுவையிலே ஒப்பு கொடுக்கப்பட்டார். එතකොට මේ අපේ කැල්කියුලේෂන් එක හරිනම් එදා අර 440 ක්‍රිස්තුපුර 445 ආඥාව ලැබිය දවසේ ඉඳලා කුරුසිපාන්සි කුරුසිපත් වෙච්ච දවසට මේ දවස් ගණන හරි වෙන්න ඕන. எனவே அந்த அனுமதி கிடைத்த நாள் தொடக்கம் கிறிஸ்து சிலுவையிலே மரிக்கிற நாள் வரைக்கும் அந்த நாட்கள் எங்களுடைய கணக்கின்படி சரியாக இருக்க வேண்டும். ඉතින් මේ ගැන කරදර වෙන්න එපා. මේක ගණන් බැලුවා ඔක්ස්ෆර්ඩ් විශ්වවිද්‍යාලයේ ප්‍රොෆෙසර් එමරිටස් මැතමැටික්ස් එමරිටස් කියන්නේ ඉතාම විශිෂ්ට අයට හැමදාම ප්‍රොෆෙසර් ටයිටල් එක පාවිච්චි කරන්න පුළුවන්. ඒ විශිෂ්ට ගණිතඥයෙක් ජොන් ලෙනොක්ස් එයා මේක ගණන් කරලා කිව්වා දවස හරියටම හරි කියලා. எனவே அமெரிக்கா ஒரு ஆய்வாளர் அவர் அந்த கணக்கு நாட்களை பார்த்து சொன்னார் இந்த நாட்கள் சரியாகவே இருந்தது கிறிஸ்து அங்கே சிலுவையிலே மரிக்கிற நாள். එයා ඒ කියන්නේ ලොකු පොතක් ලියලා තිනවා දානීයගේ ජීවිතය ගැන. எனவே அவர் அதை குறித்து ஒரு பெரிய புத்தகம் எழுதியிருக்கிறார். ඉතින් ගොඩක් අය පුදුම වුණා අර එච්චර කීර්තිමත් විද්‍යාඥයෙක් ඔක්ස්ෆර්ඩ් විද්‍යාලයට සම්බන්ධ මහාචාර්යවරේ කිතු දහම ගැන කතා කරා. எனவே அவர் மிகவும் ஆச்சரியப்பட்டார். அப்படிப்பட்ட ஒரு பல்கலைக்கழக விரிவுரையாளர் கிறிஸ்துவை குறித்து ஆய்வை அவர் சொல்வதை குறித்து. අර රිචඩ් ඩොකින්ස් කියලා හදෙක් හිටියා හැමතිස්සෙම ස්වාමීන් වහන්සේ විරුද්ධව පහිනවා. ස්වාමීන් වහන්සේ විරුද්ධව එයා කටමැත දොඩවනවා. அங்கே அவர் வந்து எப்பொழுதும் ஆண்டவருக்கு விரோதமாக அங்கே விரோதமாய் பேசுகிறவர். ඉතින් එයා හැමතිස්සෙම පූජකයන් එක්ක මුල්ලලා එක්ක දෙයියෝ නැහැ කියලා BBC එකේ එහෙම හැමතිස්සෙම තර්ක කරනවා. எனவே அவர் எப்பொழுதும் கடவுள் ஒருவர் இல்லை என்று சொல்லி அங்கே பிபிசி செய்தியில் எல்லா இடத்துலையும் அங்கே வாக்குவாதம் பண்ணுவார். ඉතින් ප්‍රොෆෙසර් ජොන් ලෙනොක්ස් කිව්වා ඔයා ඔය මහලු කාන්තාව පූජකයෙක් එක්ක තර්ක කරන්නේ නැතුව මාත් එක්ක කතා කරන්න කියලා. எனவே இந்த விரிவுரையாளர் ஜோன் எனக்கு சொன்னாரு நீங்க ஏன் அந்த வயது போனவரோடு அங்கே விவாதிக்கிறீர்கள் என்னோடு விவாதம் செய்ய பாருங்கள். එයා බැහැ කිව්වා. அவர் வரமாட்டேன்னு மறுத்தார். ඒ වෙනකොට දැන් මේක ප්‍රසිද්ධ එකක් නේ බැහැ කිව්වට එන්න සිද්ධ වුණා. இது ஒரு பிரசித்தமானது என்றபடினாலே ஏதாவது என்று சொன்னாலும் அவர் வர வேண்டிய நிலை ஏற்பட்டது. එයා හොඳටම පෙරදුනා. அவர் முன்ன நன்றாக தோற்கடிக்கப்பட்டார். අපි මේ ඉඳන් හෝ කිව්වා. நாங்கள் இங்கே தான் கூச்சோம். ඉතින් දැනවන්තර ප්‍රශංසා වේවා එවැනි ගොඩක් දැනවන්තට විරුද්ධව කතා කරපු අය ගැන එයා මේ සාක්ෂියත් ඉදිරිපත් කරා. ඇහුවා අපි බලලා තියනවාද චෙක් කරලා තියනවාද බයිබලයේ කොච්චර ඇත්ත දේවල් තිබෙනවද බලලා බැලිය හැකි ඇත්ත දේවල්. எனவே வேதத்தில் சொல்லப்பட்ட அநேக காரியங்கள் உண்மை என்று அவர் உறுதிப்படுத்தி இதையும் அவர் அந்த அவர்களுக்கு சொல்லி காண்பித்தார். පොළවේ වයස කීයද කියලා හොයන්න අමාරුයි. பூமியில இத்தனை வயது எங்களுக்கு சொல்ல முடியாது. විද්‍යාත්මකව හොයන්න අමාරුයි. அது எங்களுக்கு சொல்ல முடியாத விஞ்ஞானிகளாக. බයිබලයේ පරම්පරා කතා තිබෙනවනේ අහවලාගේ පුතා උපත්ති 10ෙම තියෙන්නේ මෙයා මෙච්චර කලක් උපත්ති 10ක් තියෙනවා මෙච්චර කලක් නෝව හම්බ වෙනකොට වාසි මෙච්චරයි හම්බුනාට පස්සේ මෙච්චරක් ජීවත් වුණා. ඒකෙන් බලාගෙන එකතු කරගෙන යන්න පුළුවන්. எனவே இந்த வருஷ காலத்தை கணிப்பிட முடியும். அவர்களுடைய வம்ச வரலாறுல இவர் இத்தனை வருஷம் வாழ்ந்தார் இவர் இத்தனை வருஷம் வாழ்ந்தார் அதை கணிப்பிட்டு இந்த நம்ம கணக்கிட முடியும். ආදම් පොළවට ආවා කියලා පේන්න තියෙන්නේ ක්‍රිස්තු පූර්ව 4004 දී. ஆதாம் உலகத்துக்கு வந்தார் என்று கிறிஸ்துக்கு முன் 4400 வருஷம் 4400வது வருஷத்துல தான் வந்தார். ඒක එන හැටි ඔබටත් ගණන් කරන්න පුළුවන්. අර වර්ෂ තියෙනවනේ. මෙයා ඉපදුනා එතකොට ඒක ගණන් කරන ක්‍රමයක් තියෙනවා. எனவே ஆதாம் பிறந்த நாள்ல இருந்து அந்த கிறிஸ்து வரும் வரைக்கான நாட்களை நாங்கள் எண்ணி பார்க்க முடியும். මොන වුණත් මේ දවස් 1,73,880 ඉවර වෙන්නේ මෙසියස් වහන්සේගේ මරණය සමග. 1,73,870 நாட்கள் நிறைவேறுவது கிறிஸ்துவுடைய மேசியாவுடைய மரணத்தோடு கூட. ඊට පස්සේ அதற்கு பின்பதாக දානියෙල් 9:26 தானியேல் 9:26 පැමිණෙන අධිපත්‍යයේ සෙනග නුවර සහ සුද්ධස්ථානය විනාශ කරන්නේ. அங்கே வரப்போகிற பிரபுவின் ஜனங்கள் அங்கே பரிசுத்த ஸ்தலத்தை அழித்து போடுவார்கள். කවුද පැමිණෙන අධිපතිය?
யார் வரப்போகிற பிரபு? අන්ත ක්‍රිස්තු. அந்தி கிறிஸ்து. කවුද යෙරුසලම විනාශ කරේ ක්‍රිස්තු වර්ෂ 70 වෙනි? கிறிஸ்துக்கு முன் 70வது வருஷத்திலே எருசலேமை அழித்தது யார்? රෝමවරු. ரோமர்கள். එතකොට පැමිණෙන අධිපතිය එන්නේ කොහෙන්ද? அப்படின்னா வரப்போகிற பிரபு எங்கிருந்து வருவார்? අර ඉස්සර රෝම අධිරාජ්‍යය. ஆரம்பத்தில் இருக்கிற அந்த ரோம சாம்ராஜ்யத்துக்குள்ள இருக்கிறவர்கள். ඉතින් වර්තමාන ඇමරිකානු ජනාධිපතිතුමාගේ මුතුන් මිත්‍රෝ ස්කොට්ලන්තේ. ඒගොල්ලෝ ගිහිල්ලා පදිංචි වුණේ යුරෝපෙන් ස්කොට්ලන්තෙට ගියේ. මම කියන්නේ ඒ අන්තක්‍රිස්තු කියලා නෙමෙයි. නමුත් ඉතින් කොහොම හරි දේවචනය කියන්නේ ඒ පැමිණෙන අධිපතියා අර පරණ රෝම අධිරාජ්‍යයේ තිබුණු මොකක් හරි රටකින් තමයි එන්නේ කියලා. இந்த வரப்போகிற அந்த பிரபு யாரென்றால் அங்கே ரோம சாம்ராஜ்யத்திலே பழமை வாய்ந்த சாம்ராஜ்யத்தில் இருந்தவர்களில் ஒருவர் தான் வருவார். අපි ඒක දන්නේ කොහොමද? ඒ අර යෙරුසලම විනාශ කරපු කට්ටියගෙන්නේ මේ අන්තක්‍රිස්තු වෙන්නේ. எனவே நாங்கள் எப்படி அறிந்து கொள்வோம் என்றால் எருசலேமை அழித்தவர்களுக்குள்ளே தான் ஒருவர் எழுப்பி வருவார் அந்தி கிறிஸ்துவா. ඉතින් එහි කෙලවර ජලයල්මක් මෙන් වන්නේ කෙලවර දක්වාම යුද්ධ පවතින්නේය. அதின் முடிவு ஜலப்பிரவாகம் போலவும் இருக்கும். පාලු කිරීමද නියම කර තිබේ. முடிவு பரிந்தும் யுத்தமும் நாசமும் நியமிக்கப்பட்டிருக்கு. දැන් මොනවද ඉතුරු වෙලා තියෙන්නේ? அப்படின்னா மீதமா என்ன இருப்பது? කිව්වොත් බිස්කට් එකක් දෙනවා. மீதமா இருப்பது என்னன்னு சொன்னால் நான் உங்களுக்கு ஒரு பிஸ்கட் தருவேன். දැන් මේ පෙළ ගැස්මේ මොනවද ඉතුරු වෙලා තියෙන්නේ? இந்த வம்ச வழியிலே மீதமா இருப்பது எது? රැට කන්න කවුද කියලා ඒකට දාලා තියෙනවා. මේ මං කියන්නේ මේ මොනවද කියන්නේ? දානියෙල් නමේ මේ අනාගත වාක්‍ය වෙන මොනවද ඉතුරු වෙලා තියෙන්නේ? இந்த தீர்க்கதரிசனத்திலே நிறைவேற்றப்படாமல் மீதமா இருக்கிறது வேற என்ன? සති එක. ஒரு வாரம். මොන සතියකද? 69 නිවුරුනේ. 70 වෙනි සතිය ඉතුරු වී තිබෙන්නේ නැහැ. මොකද කියන්නේ 70 වෙනි සතිය ඉතුරු වී තිබෙන්නේ. 69 வாரம் முடிந்தது. இப்பொழுது 70வது வாரம் நிறைவேற்றப்பட ඒ வேண்டும். සතිය කියන්නේ අවුරුදු 7ක්. அந்த வாரம்ன்றது 7 வருஷம். මේවා සතිය අවුරුදුනේ. இது ஒரு 7 வருஷங்களை கொண்ட ஒரு வாரம். එතකොට 27 වෙනි පදයේ කියන ඔහු ඒ කියන්නේ කවුද? அப்பொழுது அவன் ක්‍රිස්තු. அந்த அந்தி கிறிஸ்து ඒ සතියට බොහෝ දෙනෙකු සමග ගිවිසුමක් ස්ථිර කොට ஒரு வாரம் அளவும் அநேகரோடு கூட உடன்படிக்கையை உறுதிப்படுத்தி දැන් අපේ ඇමරිකා ජනාධිපතිතුමා රටවල් වලට ආරාධනා කරා පීස් බෝඩ් එකකට. நம்முடைய தற்கால அமெரிக்க ஜனாதிபதி සාම බෝඩ් එක මණ්ඩලයකට சமாதான பேரவை ஒன்றை உருவாக்குறதுக்கு அவர் அநேகருக்கு அழைப்பு விடுத்தார். ඉතින්මදේ යා කිව්වා ඒකට සමාජිකයෙක් වෙන්න වැඩි ගෙවන්න ඕනේ ඇමරිකන් ඩොලර් බිලියන් එකයි ගෙවන්න ඕනේ. இதில் அங்கத்துவத்தை பெற்றுக்கொள்ள அமெரிக்க டாலர் $1 பில்லியன் அமெரிக்கன் டாலரை நீங்கள் செலுத்தணும். Did people agree or did any country agree? Hardly, name. මම හිතන්නේ ඒකට කවුරුත් එකඟුනේ නැද්ද කොහෙද? அதற்கு யாரும் உடன்படவில்லை. හැබැයි අර මනුෂ්‍යගේ අදහස් නේද? එයා සාම මණ්ඩලයක් කතා කරලා ලෝකෙට සාමය ඇති කරන්නේ මේක කරේ කිව්වේ. ඒ එහෙම අදහස් දැන් සමහරුන්ගේ තියෙනවා. எனவே இப்படி உலகத்துக்கு சமாதானத்தை உண்டு பண்ண ஒரு சமாதான பேரவையை உருவாக்க வேண்டும் என்ற எண்ணங்கள் உலகத்தில் அநேகருக்கு இருக்கிறது. හැබැයි දැන් ඒ ගිවිසුම තාම කවුරුත් ගහලා නැහැ නේද? ஆனால் அந்த உடன்படிக்கை இதுவரைக்கும் ஒருவரும் நிறைவேற்றிக் கொள்ளவில்லை. දාර සතිය පටන් ගන්නකොට මුළු ලෝකෙටම ඇහෙන සමාදානය කියලා ගිවිසුමක් ගහන්න පුළුවන් කරගන්න පුළුවන් තරම් බලවත්ෙක් පේන්න පටන් ගන්නවා. எனவே இந்த சமாதானத்தை நிலைநிறுத்தக்கூடிய வல்லமை பராக்கிரமசாலி ஒருவர் இருக்கிறார் என்பதை எல்லாரும் காணக்கூடியதாகவும் இருக்கும். ඒ මොකක් හරි ගිවිසුම මුළු ලෝකෙටම දැනෙන මේක 아무තු ගිවිසුමක්. எனவே முழு உலகமும் காணக்கூடிய ஒரு வித்தியாசமான உடன்படிக்கை. වෙනදා තිබුණ නැති ගිවිසුමක්. வேறு நாட்களில் இல்லாத ஒரு உடன்படிக்கை. දැන් මේ ඉරාන් ඊශ්‍රායල් යුද්ධය ඇති වෙලා තියෙන නිසා ඒක නවත්තන්න වගේ ගිවිසුමක් එහෙම එයිද කියලා අපිට නිකන්
අපිට හිතෙන්න පුළුවන්. இப்பொழுது அந்த ஈரான் யுத்தம் ஆரம்பித்தபடினாலே அதை நிறுத்துவதற்கு இப்படிப்பட்ட ஒரு சமாதான பேரவை ஒன்று உருவாகலாம் என்று கூட நாங்கள் நினைக்கலாம். විටින් විට යුද්ධ ඇවිල්ලා නැවතුණානේ. இப்பொழுது அநேக தடவைகளில் யுத்தங்கள் வந்து நின்றது. යුක්‍රේන රුසියා යුද්ධෙත් ඔහේ ඇදී යනවා. කවුරුත් ඒක ගැන අමුතුවෙන් හිතන්නේ නැහැ. உக்ரைன் ரஷ்யா யுத்தம் அது போய்கொண்டிருக்கிறது. அதை யாரும் பெருசாக අද පෙරදිග යුද්ධ ගැන ඔක්කොම අවදි වෙලා. ஆனால் மத்திய கிழக்கு நாடுகளில் நடக்கிற இந்த யுத்தத்தை குறித்து எல்லாரும் கொஞ்சம் விழிப்பா இருக்கிறார். අපි අවදි වුණා මොකද ආමගඩන් තියෙන්නේ මැද පෙරදිගනේ. எனவே அர்மதன் இருக்கிறது அங்கே மத்திய கிழக்கில். அதனால நான் கொஞ்சம் கவனமா இருக்கேன். අවසාන යුද්ධට කියන්නේ ආමගඩන්. இறுதி யுத்தம் அர்மதன் என்று சொல்லப்படுது. ඒකට ආමගඩන් කියන්නේ හමුදා ඔක්කොම එක්කව වෙන්න එන්නේ ඊශ්‍රායල් උතුරෙන් තියෙන ලොකු යුද බිමක් පැණි තලාවක් වගේ තැනක ඒකේ නම හාමෙඩිඩෝ. ஆர்மதிடோர் என்று சொல்றது இஸ்ரேல்ல இங்கே ஒரு வடக்கு பகுதியில் இருக்கிற ஒரு பெரிய நிலப்பரப்பு. எல்லா ராணுவத்திலும் அங்கதான் வந்து கூட போறாங்க. ඒක පුරාණ යුද්ධ ගොඩක් වුණ තැනක්. මොකද ඒක ආසියාවයි යුරෝපයයි මැද පෙරදිග හරහා අප්‍රිකාවයි අතර ලෑන්ඩ් ඉස්මස් එකක්. පොඩි ඉඩම් කෑල්ලක් මේක. ஆசியாவும் அமெரிக்காவும் ආසියාව යුරෝපය අප්‍රිකාව. ஆசியா ஐரோப்பா ஆப்பிரிக்கா இந்த மூன்றையும் பிரிக்கிற ஒரு நடு நிலப்பரப்பு. ඉතින් අපි සාධාරණව තීරණය කරනවා තාම මේ ගිවිසුම කරවලා නැහැ. எங்களுக்கு தெரிந்தளவிலே இதுவரைக்கும் இந்த உடன்படிக்கை நிறைவேற்றப்படவில்லை. බුදුරු අනාගතයේදී කරයිදෝ කියන சாதாரண සිතුවිල්ල තියෙනවා මේ මැද පෙරදිග යුද්ධ නිසා. வரும் காலத்திலே இப்படியான உடன்படிக்கை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. என்றால் இப்பொழுது நடக்கிற இந்த மத்திய கிழக்கு யுத்தம் මේ මැද පෙරදිග යුද්ධ දිගට යන්න පුළුවන් යුද්ධයක් නෙමෙයි. இந்த மத்திய கிழக்கு நாடுகளில் ஏற்பட்ட இந்த யுத்தம் நீண்ட நாள் போவதல்ல. එතකොට ගිවිසුම කරලා සති මැදදී එයා ගිවිසුම කඩනවා පේන විදිහට ඊශ්‍රායලය. எனவே அந்த உடன்படிக்கையை உறுதிப்படுத்தி வாரத்தின் பாதி சென்ற போது அங்கே பலியை காணிக்கையும் ஒளிய பண்ணுவாங்க. அதை உடைத்து போடுவாங்க. ගිවිසුමට ඊශ්‍රායලයත් එකඟ වෙනවා වගේ පේන්නේ. அந்த உடன்படிக்கைக்கு இஸ்ரவேலும் உடன்படுகிற மாதிரி தான் தோன்றும். ගිවිසුම කඩලා අවුරුදු 3කට පස්සේ ගිවිසුම කඩලා ඒක සතිය මැදදී යාගයක් ආහාර පූජාවක් නවත්තන්නේ. எனவே அவர்கள் வாரத்தின் மத்தியிலே அந்த உடன்படிக்கையை முடித்து அவர்கள் பலியையும் காணிக்கையும் செலுத்த ஓயப்படுவார்கள். දැන් යේසුස් වහන්සේ කිව්වා පියාණන් වහන්සේගේ නාමයෙන් ආපු මාව ඔබ පිළිගත්තේ නැතත් ඔහුගේ නාමයෙන් එන තැනැත්තේ නුඹලා පිළිගන්නේ කියලා. இயேசு கிறிஸ்து சொன்னார், கர்த்தருடைய நாமத்தினாலே வந்த என்னை நீங்கள் ஏற்றுக்கொள்ளாவிட்டால் அவனுடைய நாமத்திலே வருகிறவரை நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்கள். කොහෙද ඒක කිව්වේ? அது எங்கே சொல்லப்பட்டது? யோவான் පුතේ නේද? யோவான் 10 පොඩේ ගහන්න. පියාණන් වහන්සේගේ නාමයෙන් ආපු මාව පිළිගත්තේ නැතත් ඔහුගේම නාමයෙන් එන තැනැත්තේ නුඹලා පිළිගන්නේ. கர்த்தருடைய நாமத்தினாலே வருகிறவர்கள் நீங்கள் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் அவனுடைய நாமத்தில் வருகிறவர்கள் நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்கள் என்று சொல்லப்பட்டது. එතකොට ඊශ්‍රායල් එයාව පිළිගන්නවා. எனவே இஸ்ரவேலர்கள் அவரை ஏற்றுக்கொள்வார்கள். ඒක ඒගොල්ලන්ට ලොකු මලපතක් වෙනවා. அது அவர்களுக்கு பெரிதான கன்னியாய் மாறும். ඊළඟට යේසුස් වහන්සේ කිව්වා அதற்கு பிறகு இயேசு கிறிஸ்து சொன்னார் මතේ 24 மத்திய 24 බොයාය උදහස් වෙනවා. அநேகருக்குள்ள உக்கிரமுக்கு அதிகரிக்கும். சுபக்திக்கு அத்தனையுமே எக்கினேக்கா உதஹස් වෙනවා. எனவே கிறிஸ்தவர்களுக்கு மத்தியில் ஒருவர் அதை எதிர்த்து நிற்பார்கள். ඉංග්‍රීසියෙන් offense or ඒගොල්ලෝ deceive වෙනවා. අනිසෙත් බොයාය බොරු අනාගත වක්තෘන්ට අහු වෙලා රැවටෙනවා. அநேகர் பொய்யான தீர்க்கதரிசிகளுக்கு செவிமடுத்து அவர்கள் ஏமாற்றப்படுவார்கள். ඒගොල්ලෝත් වැඩි වෙගෙන යනවා. அவர்களும் அங்கே அதிகரிப்பார்கள். iniquity පාපය අයිතිකම ගෝවෙන බැවින් ක්‍රිස්තු භක්තිකයන්ගේ ප්‍රේමය හින වෙනවා. எனவே பாவம் அதிகரிக்கிறனாலே கிறிஸ்தவருடைய அன்பு தணிந்து போகும். ඒ ලකුණු යේසුස් වහන්සේ කිව්වේ සභාවට වෙන දේවල්. இதெல்லாம் சபைக்கு வருகிற அடையாளத்துக்கு தான் பேசப்பட்டது. දෙවනි තෙසලෝනි 2 උන්වහන්සේ කිව්වා
apostasy එනතෙක් සභාවේ වැටියාම එනතෙක් අන්තක්‍රිස්තු නැගිටින්නේ නැත. தெசலோனிக்க புத்தகத்தில் சொல்லப்படுது அங்கே சபை முழுவதும் வரைக்கும் அங்கே அந்திகிறிஸ்து எழும்ப மாட்டாங்க. 2 தெசலோனி 2:4. 2 தெசலோனிக்க 2:4. ඔළුවට තට්ටුල කියන අයියෝ අපේ ලොකු බ්‍රදර් මේ වගේ පාඩමක් කරන්න තෝරගත්ත වෙලාව. ஐயோ 2 தெசலோனிக்க 2:4 அவன் எதிர்த்து நிற்கிறவனாய் தேவன் எனப்படுவதற்கு ஆராதிக்கப்படுவதாய் அவை எல்லாவற்றுக்கும் மேலாக 2 தெசலோனி 2:4. மேலாக தன்னை உயர்த்த தேவனுடைய ஆலயத்தில் தேவன் போல உட்கார்ந்து தன்னைத்தானே ග්‍රීක වචනේ අපොස්ටේසියා. அப்போஸ்டேசியா என்று சொல்லப்படுகிறது. අපොස්ටසි කියන්නේ වැටියාම. அங்கே பழைய மனுஷன் விழுந்து போன காரியம். සභාවේ වැටියාම එනතෙක් අන්තක්‍රිස්තුට නැගිටින්න බැරිය. சபை கொடுவதற்கு முன்பாக அந்திகிறிஸ்து எழுந்திருக்க முடியாது. දැන් මොකද ඕගොල්ලන්ගේ තක්සේරුව සභාව ලෝකයේ පුරා එපමණ ODI වෙලා. ஏன் சபை இந்த அளவுக்கு இந்த நேரத்தை எடுக்கிறது? ඒ ODI කියන්නේ අපේ ශ්‍රී ලංකා ක්‍රිකට් කණ්ඩායම ගාන හැම වෙලාවෙම දිනන ODI නෙමෙයි. அந்த ஓடிஐ என்று சொல்வது நம்முடைய கிரிக்கெட் குழு அடிக்கிற அந்த ஓடிஐ குறித்து சொல்லவில்லை. මොකද කිව්වේ අපේ ශ්‍රී ලංකා ක්‍රිකට් කණ්ඩායම ගාන හැම වෙලාවෙම දිනන ODI නෙමෙයි. வெற்றி பெறுகிற ஓடிஐ. අපි අනාගත වාක්‍යයක් කියන්නේ. අපි මේ කිව්ව දාසෙලා ගාන හැම එකම වල දිනනවා කියන්නේ. Offense, deception, iniquity. උදාහස රැවටීම අයිතිකම්. ඕවෙන බැවින්. கோபம், ஏமாற்றம், இடரல் இது அதிகரிக்கும் வரைக்கும். එතකොට 2 தெசலோனි 2:6 කියනවා 2 தெசலோனிக்கர் 2:6 சொல்லப்படுகிறது අයිතිකම්මේ අභිරහස ඉෂ්ට වෙන තුරු වළක්වන්නේ. அக்கிரமத்தின் ரகசியம் வெளிப்படும் வரைக்கும் அவன் அந்த சிவன் அதை தடை செய்கிறவன் இன்னதென்று அறிந்திருக்கிறது. වළක්වන්න ඉවත් කරන තුරු අයිතිකම්මේ අභිරහස ඉෂ්ට වන්නේ නැත. அங்கே தடை செய்கிறவன் நடுவிலிருந்து நீக்கப்படும் முன்னே அது வெளிப்படாது. ඒ 2 தெசலோனி 2:6-7. அது 2 தெசலோனிக்கர் 2:6-7 இருக்குது. එතකොට මම වගේ අය හිතනවා මේ වළක්වන්නේ සුද්ධාත්ම නමාස he that restrains will continue to restrain till he is taken out of the way. උන්වහන්සේව ඉවත් කරන තුරු. எனவே நான் என்னை போன்றவர்கள் விசுவாசித்து பரிசுத்த ஆவியானவர் தான் இதை செய்தார் அவரை அகற்றும் வரைக்கும். සුද්ධාත්ම නමාස ඉන්නේ කාතුලද? பரிசுத்த ஆவியானவர் யாருக்குள்ளே இருக்கிறார்? අපිට. எங்களுக்குள்ளே. එම නිසා සුද්ධාත්ම නමාසේව ඉවත් කරනවා කියන්නේ මොකක්ද? பரிசுத்த ஆவியானவரை அகற்றி விடுதல் என்றால் என்ன? අපිව පොළවෙන් ඉවත් කරනවා. நாங்கள் பூமியிலிருந்து எடுத்துக் கொள்ளப்படுவது போல. අදහිලිවන්තයන්ව පොළවෙන් ඉවත් කරාම விசுவாசிகளை பூமியிலிருந்து எடுத்துக்கொண்ட பண்ணுவதாக අයිතිකම්මේ අභිරහස සීමාවක් නැතුව ක්‍රියා. அக்கிரமத்தின் ரகசியம் எல்லையற்ற விதத்திலே செயல்பட ஆரம்பிக்கும். දැන් අපි හුල්ලනවානේ සමහරවල් වෙන දේවල් ගැන. හිතන්න පුළුවන් ඒ කාලේ කොහොම වෙයිද කියලා. எனவே ஒரு நடக்கிற ஒரு சில காரியங்களை பற்றி நாங்கள் பெருமூச்சு விடுகிறோம். அந்த காலத்தில் இது எப்படி நடந்திருக்கும்? එතකොට 8 වෙනි පදේ කියනවා එවිට ඔහු දෙවියන් වහන්සේ වාගේ පෙනෙමින් දේවමාලිගාවේ ඉඳ ගන්නවා ඇත. அப்பொழுது அவன் தேவனை போல தன்னை காண்பித்து தேவனுடைய ஆலயத்தில் அவன் அமர்ந்திருப்பான். එතකොට සමහරු කියනවා ඒ කියන්නේ අර යෙරුසලමේ දේවමාලිගාව ආයත් හදලා එතන ඉඳ ගන්නවා. ஒரு சிலர் சொல்றாங்க எருசலேம் தேவாலயம் கட்டப்பட்டு அவன் அங்கே அமர்ந்திருப்பான். ඒක වචනාර්ථයෙන් වෙන්න ඕනේ නැහැ, රූපාර්ථයෙන් වෙන්න පුළුවන්. அது வார்த்தையின்படி ஆகாதிருந்தாலும் அது அங்கே செயலின்படி அது ஆகலாம். It may be metaphorically he sits like God on his own throne saying he is God. මේ ඔහුගේම දෙවියන් වහන්සේ වගේ මාලිගාවක් හදාගෙන ඔහු දෙවියන් වහන්සේ වගේ පෙනී සිටින්න පුළුවන්. அவன் தனக்கென்று ஒரு ஆலயத்தை கட்டி அவன் தன்னை தேவனுக்கு காண்பிக்கிறது அதில் அமர்ந்திருக்கக்கூடும். දැන් AI වලින් පුළුවන් artificial intelligence වලින් පුළුවන් hologram කියලා එකක් හදන්න. එතකොට ඒ අවශ්‍ය පුද්ගලයා මෙතන ඉන්නවා වගේ කතා කරවන්න පුළුවන්. එයාට උත්තර දෙන්නත් පුළුවන්. ජීවමානව ඉන්නවා වගේ. ලෝකේ ඕනෑම තැනක. AI தொழில்நுட்பத்துக்கு கூடாக இப்படிப்பட்ட ஒரு ஆலயத்தை உருவாக்கி அதிலே அவரை உட்கார வைத்து
அவர் ஆளுகை செய்கிறார், அவரோடு பேச முடியும் என்றெல்லாம் அங்கே தொழில்நுட்பத்தை கூட செய்ய முடியும். ඇයි ඒක ත්‍රාසජනක කතන්දරයක් වෙන්නේ? அது ஏன் பிரபலியம் அடைந்த ஒரு கதையாக மாறுகிறது? එලිදරව් 13 කියනවා ඔහු දැන් වහන්සේ වගේ ඉනිමින් කතා කරනවා විසඳුම් දෙන්න. வெளிப்படுத்தின விசேஷம் 13 சொல்லும்போது அது தேவனைப் போல அமர்ந்து தேவனைப் போல பேசுவாங்க. ඉතින් ලෝකය මේ ඔක්කොටම දැන් දැස්ති වෙලා තියෙන්නේ. எனவே உலகம் இது எல்லாவற்றுக்கும் தங்களை ஆயத்தப்படுத்தியிருக்கிறது. වෙන්න තියෙන්නේ අර සත්‍ය පටන් ගන්නකොට ගිවිසුම ගහන එක. அங்கே நிறைவேற்றப்பட வேண்டியது வாரம் ஆரம்பிக்கிற பொழுது உடன்படிக்கை கைச்சாத்திடப்பட வேண்டும். ඊශ්‍රායල ගොඩක් රටවලු ඒකට එකඟ වෙන එක මොකද මේක නැතුව බැරි නිසා. இஸ்ரவேலும் இன்னும் ஏனைய நாடுகளும் இதற்கு உடன்படும் என்றால் இது இல்லாமல் முடியாது என்று. එතකොට එලිදරව් 17 කියනවා වෛශ්‍යස්ත්‍යයේ ආගම ඒ මුර්ගයක් එකතු වෙනවා කියලා ලෝකෙටම එක ආගමක් හැදීමට ගන්න උත්සාහය. அங்கே வெளிப்படுத்தல் 14 சொல்லப்படுகிறது அது அங்கே பலிச்சர்ப்பத்தினுடைய அங்கே மதம் அது எல்லாரோடும் அங்கே இணைக்கப்படும் என்று சொல்லி. මගේ එලිදරව් පොත දැකලා තියෙන අතොස්සන්නේ. வெளிப்படுத்தல் புத்தகத்தை கண்டவர்களுடைய எழுதின புத்தகம் ඒක කියවලා තියෙන අතොස්සන්නේ. அவருடைய வெளிப்படுத்தின புத்தகம் எழுதியதை வாசித்தவர்கள் ආතාපලහදන් மறுபடியும் පොත ඔක්කොම කියවලා තියෙන අතොස්සන්නේ. முழு புத்தகத்தை வாசித்தவர்கள் දැන් මොන පොතම කියවන්න වෙනව නැත්නම් එලිදරව් පොත තේරුම් ගන්න බෑ කියවන්න. ඉතින් එලිදරව් 13 එයා කියන විදිහට එයාට ආඥා නිකුත් කරන්න පුළුවන් වෙනවා, ඩිජිටල් ඩෙන්ටිටි ගහන්න පුළුවන් වෙනවා. දැන් ලොකු පුෂ් එකක් යනවා ලංකාවේ, ලොකු පුෂ් එකක් යනවා ඩිජිටල් ඩෙන්ටිටි ගේන්න ඔක්කොම මේ මොනවාද ගනුදෙනු ඩිජිටල්ව කරන්නේ. அங்கே அவனாலே என்ன செய்ய முடியும்னால் இந்த டிஜிட்டல் முறையிலான அடையாள அட்டைகளை செயல்படுத்தவும் அவனால் முடியும். அது இப்போ இலங்கையிலும் அதை அமுல்படுத்துவதற்கான ஏற்பாடுகள் எல்லாம் செய்யப்பட்டது. දැන් ටික කාලයකට ඉස්සෙල්ලා ඕස්ට්‍රේලියාවේ සිඩ්නි නගරේ බලවන්ට ගැහුවා ඩිජිටල් එකක්. கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஆஸ்திரேலியா சிட்னி நகரத்தில் நாய்களுக்கு டிஜிட்டல் இருக்கு. බල්ලා ඉති කාටද කියලා දැනගන්න. இந்த நாய் யாருக்கு சொந்தமானதுன்னு கண்டுபிடிக்கும். ඉන්දියාවෙත් ගොඩක් ඩිජිටල් ඩෙන්ටිටි කරනවා නේද? இந்தியாவிலும் அந்த டிஜிட்டல் ஐடியை செய்கிறாங்க. අපේ ඩිජිටල් ඩෙන්ටිටි එකට එකඟ වෙලා. පීස් බෝඩ් එකට ප්‍රෙසිඩන්ට් ට්‍රම්ප්ගේ පීස් බෝඩ් එකට වැටිකනුත් එකට එකතු වෙන්න හදනවා, රෂ්‍යාත් එකට එකතු වෙන්න හදනවා. not යුරෝපියන් යුනියන් එකයි ෆ්‍රාන්සුයි UK ඒකට එකතු වෙලා නැහැ. 24ක් එකතු වෙලා කියන්නේ $1 billion දීලාද? නෑ. ඒක අහක් කළා නේ. එයාගේ පීස් එක හදන්න බෝඩ් එකක් හදලා அவர்கள் தங்களுடைய சமாதான பேரவையை நடத்த அவர்கள் ஒரு நிர்வாகத்தை ஏற்படுத்தியிருக்கிறார். මේ ඉස්සෙල්ලා තිබුණ එක්සත් ජාතීන්ගේ සංවිධානයනේ. இதுவரைக்கும் இதுக்கு போல வந்து ஐநா சபை. දැන් ගොඩක් කලක් අය හිතුවා එක්සත් ජාතීන්ගේ සංවිධානයෙන් එයි කියලා අන්තක්‍රිස්තු වැඩ. எனவே ஐநா சபை கூடாகத்தான் அங்கே அந்த கிறிஸ்துவோட செயல்பாடு வரும் அநேகர் நினைத்தார்கள். එක්සත් ජාතීන්ගේ සංවිධානයේ අර හු කියන අය ஐநா சபையில் இருக்கிறவர்களும் அவர்களுக்கு எதிராக OHW හු ඒක හරි කිව්වොත් මෙයා මහත්. ඒගොල්ලෝ ඒගොල්ලෝ දෙහි කටු වලින් අනිනේවා. அவர்கள் அங்கே தேசி மொழினாலே குத்துறவர்கள் ඒව ගොඩක් ඒගොල්ලෝ දැන් දියත් කරනවානේ. அவர்கள் அதை මුළු அதிகமாக ලෝකෙට මේක ගස්වන්න හදන්නේ. அதை அவர்கள் முழு உலகத்துக்கும் அதை போடுவதற்கு முயற்சிக்கிறார்கள். 2019 ගත්ත උත්සාහය මේ ටික අවුල් වුණා වැඩේ. 2019 ஆண்டு මුළු ලෝකෙටම ගහගන්න බැරි වුණා. முழு உலகத்துக்கும் அதை ஊசி தடுப்பது போட முடியாமல் போய்விட்டது. ඊළඟට ඒස්වාන්ස් කිව්වා මතේ 24 අන්තිමේ දක්වා විශ්වාසව සිටිනාම ගැලවෙන්නේ மத்திய 24 கடைசி வரைக்கும் நிலைத்திருப்பனே ரட்சிக்கப்படுவார். අර පාලු කරන විනාශය දේවමාලිගාවේ ඉඳ ගන්නවා කියලා යේසුස් වහන්සේත් කිව්වා.
எனவே பாலாக்கிறவன் அங்கே ஆலயத்தில் அமர்ந்திருப்பான் என்பதை இயேசு கிறிஸ்து சொன்னார். මතෙව් 24. மத்தேயு 24. මතෙව් 24 මාර්ක් 13 ලූක් 21 තමයි ඔලිව කන්දේ අන්තිම දේශනාව තියෙන්නේ. மத்தேயு 24, மார்க்கு 13, லூக் 21 தான் ஒலிவ மலையினுடைய கடைசி பிரசங்கம் இருக்கிறது. ඉතින් 24 මතෙව් බොරු ක්‍රිස්තුස්ලා බොරු අනාගත වක්තුවරු නැගිට පුළුවන් නම් තෝරා ගන්න ලැබුවන් පවා මුලා කරන ලෙස මහත් ලකුණු පුදුම දක්වනවා. மத்தேயு 24 என்னிலும் நல்ல கிறிஸ்துக்களும் நல்ல தீர்க்கதரிசிகளும் கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை வஞ்சிக்கிறதுக்கு பெரிய அடையாளங்களை அற்புதங்களை செய்வார்கள். ඒ දවස්වල ඉතින් ඒ දවස්වල පීඩා පසු කෙනෙහිම ඉර අඳුරවන්නේ. அந்நாட்களிலே சூரியன் அந்தகாரப்படும். දැන් 22 කියනවා තෝරා ගන්න ලැබුවන් උදෙසා ඒ දවස් ලුහුඩු කරනු ලබන්නේ. 22 வருஷமா அந்நாட்கள் குறைக்கப்படுகிறதால் ஒரு நாள் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாலே அந்நாள் குறைக்கப்படுகிறது சொல்லப்படுகிறது. 15 කියනවා දානියෙල් විසින් කියන ලද පාලු කරන පිළිකුල සුද්ධස්ථානයේ තිබෙනවා නුඹලා යම් කලක දකින්නවද? 15வது வருஷம் சொல்லும் மேலும் பாலாக்கிற அருவருப்புகளை குறித்து தானியேல் தீர்க்கதரிசி சொல்லி இருக்கிறானே என்று சொல்லப்படுகிறது. யுதே සිටින අය පලා යන්නේ කියලා. அதை வாசிക്കാൻ இருக்கிறார். நீங்கள் அதை பரிசுத்த ஸ்தலத்துக்கு காணலாம். දැන් ක්‍රිස්තු වර්ෂ 67 68 දී මේක වුණා. கிறிஸ்து வருஷம் 67 நடந்தது. එතකොට ක්‍රිස්තු භක්තිකයෝ යේසුස් කියපු එක අහලා යෙරුසලම අත්හැරලා ගියා. எனவே கிறிஸ்தவர்கள் இயேசு கிறிஸ்துவின் வார்த்தையை கேட்டு எருசலேமை விட்டு போனார்கள். ඒගොල්ලෝ මැස්සදා කියලා තැනකට ගිහිල්ලා ධර්මාංශිකලම බලාගත්තා. ඒ යුදෙව් ක්‍රිස්තු භක්තිකයෝ නම් යෙරුසලමේ යුදෙව් ගොඩාක් මැරුණා. யூத கிறிஸ்தவர்கள் மஷாடே என்ற இடத்துக்கு அங்கே போய் அங்கே இருந்தார்கள். தேவன் அவர்களை பார்த்து கொண்டார்கள். ஆனால் எருசலேமில் யூதர்கள் அங்கே இருந்தார்கள். அவர்கள் அநேகர் அழிக்கப்பட்டார்கள். 29 වෙනි පදේ කියනවා ඒ දවස්වල පීඩා පසු වුණා. அங்கே 29வது வசனம் சொல்லப்படுகிறது அந்நாட்கள் உபத்திரவம் முடிந்த உடனே. වෙන සිද්ධියක්. அது ஒரு வேறு காரியம். මොකද්ද සිද්ධිය? அது என்ன சம்பவம்? ඒකාල මනුස්ස පුත්‍රයාගේ ලක්ෂණ අහසේ පෙනෙන්නේ 30. 30வது வருஷம் அப்பொழுது மனுஷகுமாரனுடைய அடையாளம் வானத்திலே காணப்படும். ඒ සියලු ඇස් වලට පෙනෙන්නේ යේසුස් වහන්සේ වෙනවා. அங்கே எல்லாருடைய கண்களினாலும் அவர்கள் காண்பார்கள் இயேசு கிறிஸ்துவை. ඒක පොළවේ සියලු ගෝත්‍ර වැළපෙන්නේ. அங்கே பூமியில அநேக கோத்திரங்கள் அதுக்காக புலம்புவார்கள். ඔව් අහසේ එක් කෙළවරක සිට අනිත් කෙළවර දක්වා සතර දිගින්ම උන්වහන්සේගේ තෝරාගත් උන් රැස් කරන්නේ. அவர்கள் வானத்தின் மறுமுனை தொடக்க 4 திசைகளும் கூடி சேர்க்கப்படுவார்கள். ඉතින් අපේ ඇතනේසියස් අංකල් වගේ අය කියනවා මේක තමයි වෙන්න තියෙන්නේ හැම හැටම පේන්නේ යේසුස් වහන්සේ එනවා. எனவே நம்முடைய அத்தனேசிய சங்கம் சொல்வது போல எல்லாரும் சொல்றாங்க இதுதான் எல்லாரும் காணக்கூடியதாக நிறைவேற்றப்பட මේක வேண்டும். එළිදරව් 19 කියලා තියෙනවා. இது வெளிப்படுத்தல் 19லும் சொல்லப்பட்டிருக்கு. අපි වගේ අය හිතනවා ඊට ඉස්සෙල්ලා යේසුස් වහන්සේ තම ස්වභාව අර බලක්වන්නා උන්වහන්සේ සෝවාගෙන යනවා. எனவே எங்களை போன்று உள்ளவங்க சொன்னா அதுக்கு முன்பதாக தடை செய்வோடு எடுத்துக் கொள்ளப்படுவார்கள். සෝවා ගන්නවා කියන වචනේ දේව වචනේ නෑ. எடுத்துக்கொள்ளப்படுதல் உயர்த்தப்படுதல் என்றது இல்லை. පළවෙනි තෙසලෝනි 4:17 තියෙන්නේ 1 தெசலோனிக்கேயர் 4:17 சொல்லப்படுது. උත්තම දේව දූතයාගේ හඬ பரிசுத்தருடைய சத்தம் ධර්මාංශිකේ හොර්ණනාදය எக்கால சத்தம் கேட்கிற பொழுது shout of the Lord ස්වාමීන් වහන්සේගේ shout එක. அவருடைய சத்தம் என்று சொல்லப்படுது. පළවෙනි තෙසලෝනි 4:17 ஆரவாரத்தோடு பிரதான தூதருடைய சத்தத்தோடு ඒක උන්වහන්සේ ස්වර්ගයෙන් දේවදූතයෙක්ව කරනවා. ඒක කරනවා. ඉතින් අපි ඉගෙන මත
විභාජනයක් තියෙනවා. So we have ඉතින් ඒක ඕන අද කරා ඒක දරව 14 තියෙන පාලනය. ඉතින් කොහොම හරි දැන් කොතර දුර අපි ආවද? एक සභාවතමක ඉන්න ශුද්ධාත්මනාංශික එසවීමක් තියෙනවා. After that God will have to do a governance in a different way once the church changes over. ඉතින් දැන් මාංශේ කොහොමත් omnipresent නේ. එයා පරිවිසුම කාලෙත් හැම જાතියෙම කොහොම හරි කතා කරන්නේ. සභාවෙන් ඉස්සෙල්ලත් එයා කතා කරා. හැම જાතියෙම යම් ගැලවීමේ සල්කුණු උන්වහන්සේ තැබුවා කියලා පෞද්ගලිකව කියනවානේ. எனவே அந்நிய ஜாதியர்கள் அவர்கள் சேர்த்துக் கொள்ளப்படுவார்கள் பவுலும் அதை சொல்லியிருக்கிறார். දැන් අපිට තියෙන්නේ இப்பொழுது எங்களுக்கு இருப்பது එලිදරව් පොත තේරුම් ගන්න තැන් වල මේකේ සිද්ධි මාලාව කොහොමද යන්නේ කියලා. வெளிப்படுத்தின விசேஷத்தை விளங்கிக் கொள்ளும்படியாக அங்காங்கே சொல்லப்பட்டிருக்கிற சம்பவங்களை எப்படி விளங்கிக் கொள்வது? එලිදරව් පොතේ සිද්ධි මාලාවට ටයිම් ලයින් එකක් දෙන්න පුළුවන්ද? வெளிப்படுத்தின விசேஷத்தில் இருக்கிற சம்பவங்களை நாங்கள் பட்டியலிட முடியுமா? තියතීරා සභාවේ කාලයේදී කියනවා මම එන්න ළඟයි කියලා. தியத்தீரா சபைக்கு ஆண்டவர் சொல்றார் என்னுடைய வருகை சீக்கிரம் வந்து. ෆිලඩෙල්ෆියා සභාවට කියනවා මහා පීඩා කාලයේදී මම ඔයගලන්ව බේරගන්නවා. பிலதெல்பியா சபைக்கு சொல்றார் பெரிதான உபத்திரவ காலத்திலே நான் உங்களை காத்துக்கொள்வேன். ලෙවිදික සභා කාලයේදී කියනවා ඔන්න මම දොර ළඟට ඇවිල්ලා තට්ටු කරනවා. லெவிதிக சபைக்கு சொல்றார் இதோ நான் வாசப்படியில் இருந்து கதவை தட்டுகிறேன்னு சொல்றார். ලෙවිදික සභා කාලේ සභාව සම්පූර්ණයෙන්ම ප්‍රධාන සභාව බහුතර සභාව සම්පූර්ණයෙන්ම සෞඛ්‍යය. எனவே லெவிதிக சபையிலே எல்லா சபைகளும் மிகவும் மோசமான நிலைமைக்கு தள்ளப்படுகிறது. ඉතින් අපිට දුකකුත් හිතෙනවා මෙච්චර සෞඛ්‍ය වෙලාද සභාව. எங்களுக்கு துக்கமும் ஏற்படுது சபை இங்கிருந்து படுதடைந்து போயிருக்கிறதா. මේ සභාවත யோவான் ජීවත් වෙන කාලේ තිබුණු සභා. யோவான் உயிரோடு இருந்த நாட்களில் இருந்த சபைகள் தான் 7 சபைகள். ඒ සභාවතේ ඒ කාලේ ලක්ෂණ තිබුණා. எனவே இந்த சபை 7களிலே இப்படிப்பட்ட அடையாளங்கள் அப்பொழுது இருந்தது. ඒ වගේ ලක්ෂණ තියෙන සභා අදත් තියෙනවා. அப்படிப்பட்ட அடையாளமுடைய குணாதிசயமுடைய சபைகள் இப்பொழுதும் இருக்கிறது. ඉතින් පළවෙනි සභාව එපිස සභාව. முதலாம் சபை எபேசு சபை. එපිස දානනේ එපිස පෞල්ම ගොඩක් කාලයක් ජීවත් වුණා. பவுல் அநேக நாட்கள் எபேசு சபையில் தான் ඒක දේව ධර්මයේ රැකපු සභාව. அது தேவனுடைய உபதேசத்தை காத்துக்கொண்ட சபை. පළමුණු ප්‍රේමයේ හීන වුණා. ஆனாலும் ஆதி அன்பை விட்டு விலகி விட்டார்கள். ඒගොල්ලෝ ඩොක්ට්‍රයිනලි කரெක්ට් සභාව. அவர்கள் உபதேசத்தில் உறுதியாக இருந்தார்கள். ඊළඟ සභා කාලෙදී සභාව ගොඩක් පීඩාවට. அடுத்த சபை நாட்களே அவர்கள் உபத்திரவத்துக்கு உள்ளாக்கப்பட்டார்கள். அதிராஜ்யයන් රෝම එම්පරස්ලා 10 දෙනෙක්ගේ කාලේ. அங்கே ரோம சாம்ராஜ்யத்தினுடைய உயர் அதிகாரிகள் 10 பேர் செயல்பட்ட அந்த காலம். ස්මර්නා කියන නමේ අර්ථය ක්‍රෂ්ඩ්. සභාව හොඳටම පොඩි කරන්න උත්සාහ. எனவே சிவன்னான்றது சபை நெருக்கப்படுதல். හැබැයි සභාව මරණය දක්වා විශ්වාසවන්ත හිටිය නිසා ඒගොල්ලන්ට දුන්නා ජීවනය උතුම්ම. ஆனால் அந்த சபை மரணபரிதம் உறுதியாக இருந்தபடினால ஜீவ கிரீடத்தில் அவர்கள் சுதந்திரித்துக் கொண்டார்கள். ඒ ක්‍රිස්තු වර්ෂ 100 ඉඳලා 325 වෙනකම්ම සභාව එහෙම දුක් විඳා. எனவே கிறிஸ்துவனுடைய 100லிருந்து 300 வரைக்கும் அவர்கள் துன்பப்பட்டார்கள். සිංහයන්ට දාලා මැරුවා. சிங்கக்குகையிலே போட்டு மறித்து கொண்டார்கள். කණු ගහලා පුච්චලා මැරුවා. அங்கே தூண்களை கட்டி நெருப்பெரித்தார்கள். ග්ලැඩියේටර්ස්ලට දාලා මැරුවා. කඩු හරම් වලින් මැරුවා. அங்கே முள் சாட்டையினாலே அடித்தார்கள். ක්‍රිස්තු භක්තිකයන්ව මරණයක විනෝදයක්. கிறிஸ்தவர்களை கொலை செய்வது அவர்களுக்கு ஒரு வினோதமாக இருந்தது. 325 දී කොන්ස්ටන්ටයින් කියන අධිරාජ්‍ය එයාට තේරුණා මොනවුණත් ක්‍රිස්තු භක්තිකයෝ මල්ටිප්ලයි වෙනවා. எனவே கிறிஸ்துக்கு முன் 325ஆம் ஆண்டில் கொன்ஸ்டன்டைனுடைய காலத்தில் அவர்கள் கிறிஸ்தவர்களை அழிக்க முடியாது, அவர்கள் வட்டி பெறுகிறார்கள். ප්‍රභූ පැලැන්තිය ක්‍රිස්තු භක්තිකයෝ වෙන පටන් ගත්තා.
எனவே உயர்குலத்தில் இருக்கிற பிரபுக்கள் கூட அந்த கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ள முற்பட்டார். කොන්ස්ටන්ටයින්ට තේරුණා මේ ක්‍රිස්තු භක්තිකය හරි විනය අනුකූලයි. ඇත්තම මේගොල්ලෝ අධිරාජ්‍යයට හොඳ පුරවැසියෝ. எனவே கான்ஸ்டன்டைன் காலத்தில் அவர்கள் நினைத்தார்கள் தங்களுடைய சாம்ராஜ்யத்தில் கிறிஸ்தவர்கள் நல்லொழுக்கம் உள்ளவர்கள், இவர்கள் பிரயோஜனம் உள்ளவர்கள். ඊට ඉස්සෙල්ලා කයිසර්ට ක්‍රිස්තු භක්තිකයෝ නමස්කාර කරන්න නිසා තොග ගණන් මැරුවා. அதற்கு முன்பதாக கைசரை அவர்கள் விழுந்து வணங்காதபடினாலே அங்கே பல எண்ணிக்கையானவர்கள் கொலை செய்தார்கள். කොන්ස්ටන්ටයින් කිව්වා එයා කුරුස දැක්කා කියලා. கான்ஸ்டன்டைன் சொன்னார் தான் சிலுவை கண்டேன். එයා කිව්වා මේ God කිව්වා කියලා in this you will conquer කියලා. ඔයා මේ කුරුස තුලින් තමයි දැන් යුද්ධ ජයගන්නේ කියලා. அப்பொழுது அவர் சொன்னார், அவர் அந்த சிலுவை கண்டு சொன்னாராம், ஆண்டவர் சொன்னாராம், இந்த சிலுவை கூட தான் யுத்தத்தில் ஜெயம் பெறுவார். ඉතින් අපේ දෙයන්නා සේවා කියන්නේ නෑනේ රජගලන්ට. நம்முடைய ஆண்டவர் ராஜாக்களுக்கும் சொல்ல மாட்டார். ඉතින් එයා ක්‍රිස්තු සභාව පිළිඅරගෙන ක්‍රිස්තු සභාවේ ප්‍රධාන නගරවල පූජකයන්ට කාණාන්තර දීලා අර රෝම ආගමික පූජකයෝ හිටියනේ. රතු වස්ත්‍ර අඳින අය, දම්පාට වස්ත්‍ර අඳින අය, ඒ වගේ තානාන්තර දීලා ලොකුම ඕනේ නැහැ. ඉතින් රෝමීන්නේ පෙ ලොකුමින් ඕනේ නැහැ. එයාට දම්පාට වස්ත්‍ර ඇඳුවා, රතු පාට වස්ත්‍ර ඇඳුවා. එතකොට ඊළඟට රෝමාගමේ තිබුණානේ සුව කිරීමට බස්. මෙයා සුව කිරීමට බස් කෙනෙක් පත් කරා සෙබස්ටියන් කියලා. ගේ ආරක්ෂා කරන්න බස් කෙනෙක් පත් කරා ජූඩ් කියලා. එයා මේ වාගන හයකන හරිම විශාල සේවාවක් කරලා ඒකට එයා දුන්න නම ඒ නම අදක්වාම එනවනේ. எனவே அந்த ரோம சாம்ராஜ்யத்திலே அவர்கள் என்ன செய்தார்கள், ஆசாரியர்களுக்கு மதங்களுக்கு පීඩාමැද්ද විශ්වාසවන්ත හිටිය ස්වභාව ප්‍රශංසා මැද්දේ සෞභාග්‍ය මැද්දේ රජයේ පිළිගැනීම මැද්දේ සම්පූර්ණ දූෂ්‍ය. எனவே அந்த கான்ஸ்டன்டைன் காலத்தில் அவர்களுக்கு அரசு அங்கீகரிப்பு கிடைத்ததுனால தான் அவர்கள் அந்த பேரோடு ඒගොල්ලෝ ඒ ස්වභාව හොයා බයිබලයේ ලියපු පොත් පිටපත් පුච්චන්න බලන්න. எனவே அக்காலத்தில் தான் அங்கே அவர்கள் வேதாமத்தை எழுதின நிருபங்களை தேடி தேடி ඇත්ත ස්වභාව අන්ඩර්ග්‍රවුන්ඩ්. ஆனால் உண்மையான நிலை என்னவென்றால் அங்கே உண்மையான சபைகள் அங்கே நிலத்திலே அவர்கள் பதுங்குகள். பெர்கமஸ் කියන්නේ අර ලෝකයේ එක්ක විවාහ වුණ ස්වභාවය. பெர்கமுஸ் சபை வந்து உலகத்தோடு கூட திருமணம் முடித்தது. பெர்கமுஸ் சபை. பெர்கமஸ் சபை. නෑ பெர்கமஸ். තුන්වෙනි සභා කාලේ. එතකොට හතරවෙනි සභා කාලය අර තියටීරා නගරේ තිබුණ සභාවක්. அங்கே 4வது சபை தியத்தீரா சபை. ඒක හැටි කියවන්න වටිනවා. அது சொல்ல அது வாசிக்குவாங்க. තියටීරා සභාව ඉරිදරව් දෙවෙනි පරිච්ඡේදයේ 18 වෙනි පදයේ 2:18 சொல்லப்படுகிறது. යේසුස් වහන්සේ සභාවට පෙනී සිටිනවා ගිනි දැල්ලක් වැනි ඇස්, දිලිහෙන පිත්තල වැනි පාද, දැන් වහන්සේගේ පුත්‍රයා මේ කාරණා කියනසේ. தியத்தீரா சபையின் தூதனுக்கு நீ எழுத வேண்டியது என்னவென்றால், அக்கினி துவாலை போன்ற கண்களை, பிரகாசமான பெண்களும் கூட பாதங்களும் கூட தேவகுமாரன் சொல்லுகிறார். அப்போ කැමතිද එහෙම යේසුස් වහන්සේගේ සභාවට එනවට? நீங்கள் இயேசு கிறிஸ்து உங்களோட சபைக்கு அப்படி வருவதற்கு நீங்க விருப்பமா? ගිනි දැල් වැනි ඇස්, විනිශ්චය ඇස්, அக்கினி துவாலையான கண்கள், විනිශ්චය පාද, அங்கே நியாய தீர்ப்பின் நிறம். ඔබේ ක්‍රියා, ප්‍රේමය, ඇදහිල්ල, සේවය, ඉවසිල්ල පළමු ක්‍රියාවලට වඩා අන්තිම ක්‍රියා වැඩි බව දනිමි. உன் கிரியைகளை, உன் அன்பையும், உன் ஊழியத்தையும், விசுவாசத்தை அன்றைக்கு நீ முந்தி செய்த கிரியைகளுக்கு பின்பு செய்த கிரியைகள் அதிகமாக. ගොඩක් ලෝකෙ වැඩ කරනවා, ගොඩක් සමාජ සේවය කරනවා. உலகத்தில் அநேக சமூக சேவைகள் செய்யப்பட்டது. නුඹට විරුද්ධව මේ කාරණා මට ඇත්තේ. உனக்கு விரோதமாக எனக்கு இந்த காரணங்கள் உண்டு. 3:20 3:20 අනාගත වක්‍රයකයි කියා ගන්නා ස්ත්‍රී වෙන යෙසබෙල්ට නුඹ අවකාශ දෙන්නේ. உன் பேரில் எனக்கு குறை உண்டு என்னுடைய தன்னை தீர்க்கதரிசி என்று சொல்லுகிற யெசபேல் என்ற ஸ்திரீயானவள் தன்னுடைய ஊழியக்காரர். මෙයා කොහෙද මේ ඉන්නේ? இவர் සභාව ඇතුලේ. இவர் சபைக்குள்ளே இருக்கிறார்.
ඇවනයි වේශිකම් කරන්නට දේවතා රූප වලට පූජා කළ දේ කන්ට කාටද ගන්නන්නේ? මාගේ මෙහෙකරුවන්ට. வேஷிக்கிற பக்தர் விக்கிரங்களுக்கு படைத்தவர்களுக்கு නෙමෙයි මාගේ මෙහෙකරුවන්. தன்னுடைய ஊழியக்காரர்களுக்கு அவர் போதிக்கிறார். මුලා කරන්නේ. அவர் விமோசம் போக்குகிறார். ඉතින් ඊටාම ලෞකික දේශපාලන වශයෙන් බලවත් ධනවත් විශ්වාසයේ ස්වරූපය නැති මහා සභා සංකීර්ණයක් ඇති වුණා ක්‍රිස්තු වර්ෂ 500 සිට 1500 දක්වා. கிறிஸ்துக்கு பின் 500லேருந்து 5000 வருஷங்கள் வரைக்கும் உலகளாவிய ரீதியிலே கிறிஸ்து அல்லாத மிகவும் பிரபலியமடைந்த ஒரு சபை உருவாக்கப்பட்டது. ඒකට කියන්නේ ඩාර්ක් ඒජස්. டார்க் ஏஜ். யூரோப்பிய තිබුණු දැනීම නැති වුණා. ஐரோப்பாவில் இருந்த அறிவு இல்லாமல் போயிட்டு විද්‍යාත්මක දැනීම නැති වුණා. அங்கே ஆண்டவர் கொடுத்த அறிவு அங்கே அகன்று போய்விட்டது. සමහර එකට ඩාර්ක් ඩෙබල්ස් මිලේනියම් කියනවා. ඒ අවුරුදු 1000 ඉතාම දූෂ්‍ය අවුරුදු 1000. டெவல் மில்லியன் சொல்ற மிக மோசமான 1000 வருஷார சாட்சியம். ඉතා අශික්ෂිත පාප දුරාචාරය සිදු වෙන්න පටන් ගත්තා. அது மிக අවිවාහක පූජකයන් සහ අවිවාහක පූජකවරයන් அது மிக மோசமாக திருமணம் முடிக்காத ஆசாரியர்களும் ஊழியக்காரர்களும். ඒක දේවචනේ විස්තර කරා. இவைகள் தேவனுடைய வார்த்தையினாலே ඒ කියන්නේ விவரிக்கப்பட்டது. යොහන්ට දැනවාස දුන්න අනාගත වාක්‍යයේදී පත්මස් දුක්කදේදී ක්‍රිස්තුවර්ෂ 96 කිව්වා මේවා වෙන්නේ නැහැ කියලා. அங்கே கிறிஸ்துக்கு முன் 96ஆம் ஆண்டிலே பத்ம தீவிலே யோவானுக்கு இவை எல்லாம் அங்கே තමාගේ වෛශ්‍යකම ගැන පශ්චාත්තාප වන්ට නොකමැතිය. කවුද මේ සභාව? அவள் அங்கே அந்த தன்னுடைய மனம் திரும்ப அவர் விருப்பமில்லாத தாமரை கொடுத்தார். බලව යහනකට හෙළමි ඇය සමග කාමීත්‍යාචාරය කරන්න ඇගේ ක්‍රියා ගැන පශ්චාත්තාප නොවෙත්නම් ඔවුන්ද මහත් පීඩාවකට හෙළමි. அவள் அவனை கட்டில் கிடக்கையாக்கி அவளுடைய விபச்சாரத்தையோ தன்னுடைய கிரியை விட்டு மனம் திரும்பவிட்டு அவைகளை மிகுந்த உபத்திரவத்தில் தள்ளி. මේක කියවන්න ප්‍රීතිමත් පදමාලාවක් නෙවෙයි. இது வாசிக்கிறதுக்கு மகிழ்ச்சியான ஒரு வேத பகுதி அல்ல. හැබැයි අපි ප්‍රවේශම්මන පිණිස අපි මේ විදිහට නොයන පිණිස අපි මේක කියවගන්න. எனவே எங்களுக்கு இது நடைபெறாதபடிக்கு எங்களை காத்துக்கொள்ள நாங்கள் இதை வாசிக்க வேண்டும். මාවනාහි අදහස් හෘදයන් විමසන තැනන් වහන්සේ තීතිරාවේ ඉතිරිව සිටිනා නුඹලා පිට මම වෙන කිසි බරක් නොතබමි. தீர்த்திராவில் இந்த போதகத்தை பற்றிக்கொள்ளாமல் தாத்தாவுடைய வேறு உங்கள் மீது சுமத்துவதில்லை. ඉතින් ඒ කාලෙත් විශ්වාසවන්ත සභාවක් හිටියා. அந்த நாட்களிலும் உண்மையுள்ள சபை இருந்தது. ඒගොල්ලෝ කොහොම හරි අර බයිබලයේ පිටපත් ටික දිවිහිමියෙන් රැකගත්තා. எனவே அவர்கள் வேதாகமத்தின் பிரதிகளை எப்படியாவது காத்துக் கொண்டார்கள். ඒ පුච්චන්න දුන්නේ නැහැ. அவர்கள் அதை எரிக்க இடம் கொடுக்கவில்லை. නැත්නම් අහුවෙන හැමතැනම පිච්චුවා. அவர்கள் கண்ட எல்லா இடத்திலும் அதை எரித்தார்கள். නුඹලාට ඇතිදී මා එනතුරු තදින් අල්ලාගෙන සිටින්න. உங்களுக்குள்ளே நான் வருவேன் நீங்கள் பற்றி கொண்டிருங்கள். ඉතින් මෙවැනි කාලයක ජය ගන්නාට ජාතීන් කෙරෙහි බලය දෙන්නේ. எனவே இப்படிப்பட்ட காலத்திலே இருக்கிறவர்களை ஜாதிகளுக்கு மேல் அவர்களுக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டது. ඉතින් කොහොම හරි 1000 ක්‍රිස්තු වර්ෂ 1500 ඉවර වෙනකොට கிறிஸ்துவின் 1500ஆம் ஆண்டு முடிவடைகிற பொழுது එක එක රටවල් වල දෙවියන් වහන්සේ නැගිට්ටුව යුග පුරුෂය. எனவே ஒவ்வொரு நாடுகளிலே யுத்த புருஷர்களை ஆண்டவர் எழுப்பினார். ඒ කියන්නේ මේ අපොස්තලෝ ஆண்டவர் அக்காலத்துக்கு ஏற்ற அங்கே அப்போஸ்தலர்களை ஆண்டவர் எழுப்பினார். හැමෝම වැඩියෙන්ම දන්නේ මාටින් ලූතර්. எல்லாருக்கும் தெரியும் மார்ட்டின் லூதர். එයා ජර්මනියේ හිටියේ. அவர் ஜெர்மனில் இருந்தார். එයාට ඉස්සෙල්ලා හිටියා. அதுக்கு முன்பதாக இருந்தார். උල්රිච් තුන්ලි කියලා කෙනෙක් හිටියා මේ ස්විට්සර්ලන්තේ. බුල්රිච් තුන්ලිன்ற ஒருவர் இருந்தார் சுவிட்சர்லாந்தில். තව අය හිටියා අන්ධකාරය ඇතුලේ අන්ධකාරයෙන් එළියට ආලෝකය ගෙනාපු අය. இன்னும் அநேகர் அந்தகாரத்திலிருந்து ஆச்சரியமான ஒளியிடத்தை கொண்டு வந்தவர்கள் இருந்தார்கள். ඒගොල්ලන්වත් මේ තියතිර සභාව මැරුවා. அவர்களையும் இந்த தியத்தீர சபை கொன்றது. මොකද ඒගොල්ලෝ මෙයා ලේපිපාසාවෙන් ඉන්න කෙනෙක්නේ. என்றால் இவர் இரத்த வாஞ்சி உள்ள இரத்த குடிக்க வாஞ்சி இருக்கிறவர்கள்.
නමුත් කොහොම හරි හැම දේශයකම ඇතිවුණා ඒ දේශයේ වැදගත්කමක් තියෙන ඒ දේශයේ සභාවට උපස්ථාන කරන්න පුළුවන් අය. எனவே அந்த தேசத்திலே சபைக்கு ஆலோசனைகள் சொல்றவர்கள் அங்க அங்கே இருந்தார்கள். ක්‍රමක්‍රමයෙන් ඒ reformation එක just shall live by faith. ධර්මිෂ්ඨ ඇදහිල්ලෙන් ජීවත් වෙන්නේ පූජා වලින් නෙමෙයි, රූප වැඳීමෙන් නෙමෙයි, ධර්මිෂ්ඨ ඇදහිල්ලෙන් ජීවත් වෙනවා කියන walk right එක නැවත ස්ථාපනය වෙන පරම්පරාව. எனவே கொஞ்சம் கொஞ்சமாக அங்கே நீதிமான் விசுவாசத்தினாலே பிழைப்பான்ங்கிற வார்த்தையை அவர்கள் அதை விசுவாசித்து அதன்படி நடக்கிற காலம் ஒன்று வந்தது. ඉතින් නෙදර්ලන්තේ ජර්මනියේ ස්විට්සර්ලන්තේ හැම තැන්වලම එහෙම සභා කොමාරි ජාතික මට්ටමින් ඒගොල්ලෝ සටන් කරලා ඒගොල්ලෝ තින් සටන් කරා. எனவே ஜெர்மனிலே, நெதர்லாண்டிலே, சுவிட்சர்லாந்திலே இவர்கள் எல்லாரும் அப்படிப்பட்ட சபைகளை போராடி அவர்கள் அதை செய்தார்கள். ඉන්දියානාන්තර ප්‍රශංසා වේවා. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. 1800 ගණන් 1800ஆம் ஆண்டளவிலே පිලදෙල්ෆියා සභාව ඇති වුණා. பிலதெல்பியா சபை உருவாக்கப்பட்டது. ඒ සභාව ගැන කියනවා ඔබ දුර්වලයි. நீ பலவீனனா இருந்தாலும் ඒ වුණාට මම ඔබ දන්නවා. ஆனாலும் நான் உன்னை அறிந்திருக்கிறேன். කාටවත් වහන්න බැරි දොරක් මම හරිනවා. ஒருவராலும் பூட்டக்கூடியாதபடி இருக்கிற තුනේ 7 ஒளிப்பதில் 3 පිලදෙල්ෆියා කියන නාමයේ තේරුම දේව ප්‍රේමී සභාව. பிலதெல்பியா என்றால் அதன் அர்த்தம் தேவனுடைய அன்பு. කිසිවෙක් නාරින ලෙස පියන්නා වූ තරමාංශේ කිසිවෙක් නොපියන ලෙස අරින්නා වූ ஒருவரும் திறக்கக்கூடாதபடி பூட்டுவதும் ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவரும். ඔබේ ක්‍රියා මම දනිමි. உன்னுடைய கிரியைகளை அறிந்திருக்கிறேன். අරපු දොරක් ඔබ ඉදිරියේ මා විසින් තබා දෙනවා. திறந்த வாசலை உனக்கு முன்பாக நான் வைத்திருக்கேன், அது ஒருவனும் பூட்ட மாட்டான். 1987 අපි රෙක්සංකල්ලා ගෙදර ඉඳලා එනකොට මේක දැනවන්සි නෑ. රෙක්සංකල්ලා ගෙදර ඉඳලා නෙමෙයි. අර උරුබොක්කේ ගිහිල්ලා එනකොට ස්වාමීන් වහන්සේ කිව්වා මේක අපි අකුරැස්ස පහු කරනවා. இந்த வார்த்தை ஆண்டவர்களை ஞாபகப்படுத்தினார். 1987 அக்குரச பகுதியை நாங்கள் கடந்து வருகிறோம். ඊට පස්සේ මාත් රෙක්සංකල්ලා හම්බුනේ. அதுக்கு பிறகுதான் ரெக்ஸாங்கில் நாங்கள் சந்தித்தோம். ඔබ මාගේ වචන ආරක්ෂා කළේ. நீ என் வசனத்தை காத்துக்கொண்டு ඔබට ඇත්තේ ස්වල්ප බලයක්. உன்னுடைய உனக்குள்ளே கொஞ்சம் வல்லமை இருந்தும் දැන් කියන්නේ ඒ තමයි මම. அதுதான் நான். මට දොරටු ආරෙන්නේ ස්වාමීන් වහන්සේ. எனக்காக வாசல்களை திறக்கிறது கர்த்தர். අරපු දොරක් ඔබ ඉදිරියේ මා විසින් තබා දෙනවා. திறந்த வாசல் எனக்காக உனக்கு முன்பதாக ඒ வைக்கப்படும். දොර තුලින් තමයි අපේ ප්‍රදේශයේ අපි ස්වාමීන් වහන්සේ සේවය කරන්නේ. அப்படிப்பட்ட திறந்த வாசல் கூட தான் எனது பகுதியை நாங்கள் ஆண்டோட ஊழியத்தை செய்கிறோம். අපිට බලයක් දැනුණු ගමන් දෙවියන් වහන්සේගේ අතුර නැති වෙනවා. நாங்கள் என்னுடைய வல்லமை உணர்ந்த பொழுது தேவனுடைய வல்லமை நாங்கள் வந்து விடுகிறோம். ඔබ මාගේ වචන ආරක්ෂා කළේ. நீ என் வசனத்தை காத்து கொண்டபடினா මාගේ නාමය පාකලේ නැත. என்னுடைய வசனத்தை நீ பொறுமையாய் காத்து கொண்டபடியால் ඉතින් ස්වාමීන් වහන්සේ අපිට ඒ අධිකාරිත්වය දෙනවා. தேவன் அந்த அதிகாரத்தை தந்திருக்கிறார். 10 මාගේ විසින් වචනය ඔබ ආරක්ෂා කරන හේයින් පොළොවේ වසන්නන් පරීක්ෂා කිරීමට මුළු ලෝකයේ පිටට පැමිණෙන්න තිබෙනා වූ පරීක්ෂාවේ පෑන් මම ඔබ ආරක්ෂා කරනවා. என் வசனத்தை நீ காத்து கொண்டபடியினால் பூமியிலே குடியிருக்கிறவர்களை சோதிக்கும்படி பூச்சக்கத்து மேலெங்கும் வரப்போகிற சோதனைக்கு தப்பும்படி நானும் உன்னை காப்பேன். පිළිදෙල්පෑ සභාවට කියනවා ඉක්මනින් එමි කියලා. பிள்ளைகளே சபை பார்த்து சொல்றார், சீக்கிரமாய் வருகிறேன். මේ සභාව කාලේ இந்த சபை காலத்திலே ගොඩක් දේශයන් සුභාරංචිට විරුද්ධ. அங்கே அநேக நாடுகள் சுவிசேஷத்துக்காய் தங்களை அர்ப்பணித்தார். ලංකාවට මුලින්ම ආවේ ලංකාවට ඇවිල්ලා තියෙනවා මොරේවියන්ස්ලා. இலங்கைக்கு மொரேவியன் சென்றவர்கள் வந்திருக்காங்க. 1700 ගණන්. 1700ஆம் ஆண்டளவு ඒගොල්ලෝ මොරටුවේ ගිහිල්ලා මාළු ඇදලා තියෙනවා. அவர்கள் முரட்டுவையில் போய் மீன் இழுத்திருக்கிறார்கள். ඒ සුභාරංචිය කියලා තියෙනවා. அவர்கள் சுவிசேஷத்தை அறிவித்திருக்கிறார்கள். ප්‍රධාන සභාවක් නෙන්නේ. ஒரு பிரதான சபையாக மாறவில்லை. ඊළඟට ආවේ
බ්‍රිතාන්‍ය අධිරාජ්‍යවනේ. அதுக்கு பிறகு பிரித்தானிய அரசாங்கம் வந்தது. ඒගොල්ලෝ ඉස්සෙල්ලාම බැප්ටිස්ට් එක. அதோடு கூட வந்தது பேப்டிஸ்ட் சர்ச் 1812 දී. 1812 1814 දී ආවා මෙතඩිස්ට් චර්ච් එක. 1814 ஆண்டு மெதடிஸ்ட் சர்ச் வந்தது. ධනංජය මේව ලියා ගන්න. 1816 දී ආවා CMS. 1814 CMS வந்தது. CMS කියන්නේ Church Missionary Society කියන්නේ එංගලන්ත සභාවේ இங்கிலாந்து சபை Missionary Society. மிஷனரி ஊழியத்துக்காக රිච්මන්ඩ් එක පටන් ගන්න කලින් ඔයගොල්ලෝ අපිට වඩා කරන්නේ නෑ. අපි ඉස්සෙල්ලා ඔයගොල්ලෝ ඊට වඩා නාපි. ඉතින් දැනනවාට ප්‍රශංසා වේවා ඒ දාසේ ලොකු මිලක් දෙවලා ආවා. எனவே ஆண்டவர் மைகொண்டாக அந்த ஊழியக்காரர்கள் பெரிதான ஒரு அர்ப்பணிப்போடு வந்தார்கள். வெஸ்லி காலேஜ் එක පටන් ගත්තේ ரெவரண்ட் හෙන්රි හයිෆීල්ඩ්. வெஸ்லி காலேஜ் ரெவரண்ட் ஹென்றி ஹைட் என்றவர். கேம்பிரிட்ஜ் விஸ்வவித்யாலய மேத்தமேட்டிக்ஸ் ப்ரொஃபஸர். அவர் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்திலே கணிதவியல் விரிவுரையாளர். ඉතින් මෙතනිස් චර්ච් එක දුප්පත්. කියන්නේ ඇංගලිකන් චර්ච් එක වගේ පොසත් නැහැ. ஆங்கிலிக்கன் சர்ச் மாதிரி மெதடிஸ்ட் அங்கே ஐஸ்வர்யம் உள்ள சபை அல்ல. එයා බයිසිකල් එක නැගිලා වෙස්ලි කාලේජ් එක පටන් ගන්න අවශ්‍ය මුදල් හොයන්න ලංකාවේ තැන් තැන්වල ගියා. බයිසිකල් එකක් அவர் சைக்கிள் ஓடிக்கொண்டு தான் வெஸ்லி காலேஜ் ஆரம்பித்து தேவையான பணத்தை சேகரிக்க இலங்கையில் எல்லா இடங்களுக்கும் போனார். ඒවා තමයි පියවරුන්ගේ පූජා නේද? அதுதான் தகப்பன்மாருடைய அர்ப்பணிப்பு. ඉතින් මොරටුවේ මිනිස්සුયો මේ අනිතරද ප්‍රඥාවන්ත නිසා මොරටුවේ ලොකු මෙතනිස් සභාවක් ඇති. எனவே மொரட்டுவையில் இருக்கிறவர்கள் மற்றவர்களை விட ஐஸ்வர்யம் நல்ல ஞானம் உள்ளவனால மொரட்டுவையில் தான் பெரிய மெதடிஸ்ட் சபை உருவாக்கப்படும். அவங்களை எவனது கீப்பு ශාන්ට එවනද කීපු. මොරටුවේ මොකද එච්චර මෙතනිස් සභාවක් ඇති වුණේ? එතකොට එංගලන්ත සභාවේ තිබුණානේ මොරටුවේ. ඒ මොරටුවේ ගොඩක් මෙතනිස් චර්ච් එක පැතිරුණා. மொரட்டுவையில் அதிகமாக மெதடிஸ்ட் சபை உருவாக்கப்பட்டது. ඒ ජූනි 29 තමයි මෙතනිස් ඩේ එක. ஜூலை 29 தான் மெதடிஸ்ட் நாள். මට මතක නැහැ මිනිහාගේ නම. එක්කෙනෙක් මැරුණා මහමුදේදී. ஒருவர் நடுக்கடலில் மறித்து போனார். අනිත් එක්කෙනා තමයි ආවේ. மற்றொருவர் வந்தது. ඉතින් අපි දැනනතර සුත්ති දෙනා මේ පිළිදෙල්පිය සභාවට යන්නේ. பிலதெல்பியா சபைக்காக நாங்கள் நன்றி බොහෝ දේශවලට සුභාරංචි ගෙන. அநேக நாடுகளுக்கு சுவிசேஷம் கொண்டு செல்லப்பட்ட காலம். ඉතින් ඒ වගේම හත්සන් ටේලර් වගේ අය චීනෙට ගියා. எனவே அக்ஷன் டெய்லர் போன்றவர்கள் சீன நாட்டுக்கு போனார்கள். විලියම් කේරි ඉන්දියාවට ආවා. வில்லியம் கேல் இந்தியாவுக்கு வந்தார். අඩු නිරාම් ජාක්සන් බුරුමෙට ගියා. அடுப்பிலான் என்பவர்கள் புருமைக்கு சென்றார்கள். පරණ අපොස්තුලෝ. பழைய அப்போஸ்தலர்கள். ඒගොල්ලෝ ජීවිතේ පරදුවට සබා කොහොම හරි ඒ රටවල භාෂාව ඉගෙනගෙන ස්වාමීන් වහන්සේගේ සේවය කළා. அவர்கள் தங்களுடைய வாழ்வை அர்ப்பணித்து அந்த நாட்டு மொழியை கற்றுக்கொண்டு ஆண்டவருக்காக විලියම් කේරි බයිබලයේ පරිවර්තනය කරා සම්පූර්ණයෙන් ඉන්දියන් භාෂා 7කට. வில்லியம் கேல் එක මනුස්සයා. இந்தியன் மொழியில 7 மொழிகளிலே வேதாகமத்தை மொழிபெயர்ப்பு செய்தார். එයා වෘත්තියෙන් සපත්තු මහන්නේ. அவர் தொழிலே செருப்பு தைக்கிறார். උගත් මිනිස්සෙක් නෙමෙයි. படித்தவரும் அல்ல. එයා සපත්තු මහන ගමන් එයාගේ මේ හම් වලින් ලෝක ගෝලයක් හැදුවා. அவர் செருப்பு தைத்துக் கொண்டே அந்த தோள்களினாலே உலக உருண்டையை செய்தார். ඉතින් එයාගේ පූජකතුමා ඇහුවා ඉන්දියාවට යන්න කැමති කවුද කියලා. இந்தியாவுக்கு போக விருப்பம் யாருன்னு சொல்லி එයා அவர் වෙනකොට එයාගේ ලෝක ගෝලේ බලාගෙන ඉන්දියාවට යාඥා කළා. அப்பொழுது அவர் அந்த உலக உருண்டையில இந்தியாவை பார்த்து ஜெபித்தார். හම් වලින් හදපු ලෝක ගෝලය. அதான் தோள்களினாலே செய்த அந்த உருண்டை. එයා ටක් ගාලා නැගිට්ටා. அவர் டக்குன்னு எழும்பினார். තරුණ කොළනේ அங்க இளம் வாலிபர். කිසිම විශ්වවිද්‍යාලයකට ගිහිල්ලා නැහැ. எந்த பல்கலைக்கழகத்திலுமே படித்தவர் அல்ல. සපත්තු මහන එක තමයි කරන්නේ. அவர் செருப்பு தைக்கிறது தான் செய்வார். පූජකතුමා කිව්වා you young enthusiast sit down කියලා.
அவர் சொன்னார், நீ இளமால் உனக்கு போகிறது நீ இரு. කවුරුත් කොහේ යන්නේ நீ எங்கே போக போகிற? නමුත් වහන්සේට ප්‍රශංසාව ஆனால் தேவனுக்கு மகிமை உண்டாகாது. කේරි ඉන්දියාව ஏறி இந்தியா தொடர்பில் මේ ස්කූල් එකකින් ඉගෙන ගත්තේ නැති ළමයි. பாடசாலை கல்வி கற்றுக்கொள்ளாத ஒரு ඉන්දියාවේ භාෂා 7කට සම්පූර්ණයෙන්ම බයිබලය පරිවර්තනය කළා. இந்தியாவிலே 7 மொழிகளிலே பூரணமான வேதாகத்தை மொழிபெயர்ப்பு செய்தார். ගින්නක් ඇවිල්ලා පරිවර්තන කරපු ඔක්කොම පිච්චුණා. ஒரு நெருப்பு வந்து மொழிபெயர்ப்பு செய்து அத்தனை எழுதி போச்சு. ආයෙත් පරිවර්තන. மறுபடியும் அதை எழுது மொழிபெயர்ப்பு செய்தார். තවත් භාෂා 7කට බයිබලයේ කොටස් පරිවර්තනය කළා. எனவே இன்னும் 7 மொழிகளிலே வேதாகத்தினுடைய ஒரு சில பகுதிகளை மொழிபெயர்ப்பு செய்தார். ඒක නම් දෙවියන් වහන්සේගේ පුදුම ක්‍රියාවක්. இது தேவனுடைய அற்புதமான ஒரு கிரியை. දෙවියන් වහන්සේට ප්‍රශංසාව. தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ඒගොල්ලෝ ඒගොල්ලන්ගේ දවසේදී අපි අපේ දවසේ அவர்கள் அவர்களுடைய காலம் நாங்கள்